Hare Krishna Prabhuji. Audio video clear correct? Hare Krishna. Hare Krishna. Audio video clear. Yes. Thank you. Let's start from the class. Hare Krishna. Iskcon Mangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். அன்பான காலை வணக்கங்கள். இன்னைக்கு Day 1 Chapter 1 படிக்கலாம். அதுக்கு முன்னாடி பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இஸ்கான் மங்களூருல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டேட் இது. நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद अद्वैत गदाधारा शिवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञान तिमिरान्धस्य ज्ञानाञ्जन शालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. ஹரே கிருஷ்ணா. இது பஞ்சதத்துவ மந்திரம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் ஓகே, தெரியாதவங்களுக்கு எல்லாம் என்னங்கிறதுக்காக இதை போட்டிருக்கேன். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா சிவாசாதி கௌர பக்த பிருந்தா எல்லாருக்கும் 5 பேருக்கும் பஞ்சனா என்ன சாரி பஞ்சனாக்க 5 இல்லையா, 5 பேரையும் பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கலாம். எப்போதுமே ஜபம் பண்ணும்போது முதல்ல இதை சொல்லிட்டு தான் அதை ஆரம்பிக்கும். கிளாஸ் ஜபத்தை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ பகவத்கீதையை 18 நாட்கள் புரிந்து கொள்றதுக்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். முதல்ல அதை பத்தி ஒரு ஓவராலா ஒரு இது கொடுக்குறேன் உங்களுக்கு. இஸ்கான் மங்களூரு சார்பாக உங்களை பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு அன்போடு வரவேற்கிறேன். இஸ்கானின் நிறுவன ஆச்சாரியார் ஸ்ரீல பிரபுபாதாவின் ஆசியுடனும் இஸ்கான் மங்களூரு தலைவர் நாமனிஷ்டா தாஸ் பிரபுஜியின் ஆசீர்வாதத்துடனும் நான் இந்த வகுப்பை தொடங்குகிறேன். பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவதத்தின் ஒரு பகுதியாகும். குருக்ஷேத்திர போர்க்களத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த போரை பகவத்கீதை விவரிக்கிறது. பாண்டவர்கள் 5 பேர், அதில் ஒருவர் தான் அர்ஜுனர். பாண்டவர்கள் எத்தனை பேரு? 5 பேர். 5 பேர்ல ஒருத்தர் தான் கௌரவ். ஓகே, கௌரவர்கள் 100 பேர். போர் தொடங்கும் முன் அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பகவான் எடுத்த சொற்பொழிவு தான் இது. முறையாக பகவத்கீதை படிக்கணும் என்றால் 1 வருடம் ஆகும். அதை நான் சுருக்கமாக இம்பார்ட்டண்டா அதுல முக்கியமா அந்த கிரீமை மட்டும் நான் சொல்ல போகிறேன். ஓகே, அது எல்லாத்தையும் நான் சொல்ல போறதில்லை. எது இம்பார்ட்டண்டோ அதை மட்டும் மெயின் பாயிண்ட் மட்டும் சொல்ல போறேன். அதை சுருக்கமாக நான் சொல்ல போகிறேன். பகவத்கீதையில் 18 அத்தியாயங்கள் உள்ளன. மொத்தம் எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கு? 700 ஸ்லோகம், 700 ஸ்லோகங்கள் இருக்கின்றன. உங்களிடம் பகவத்கீதை புஸ்தகம் இருந்தால் அதில் படித்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் புக்கிலையும் படிக்கலாம். ஹார்டு காப்பியிலையும் படிக்கலாம், இல்லைன்னா நீங்க காப்பிலையும் படிச்சுக்கலாம். பகவத்கீதை பகவான் அப்படின்னா சுப்ரீம் காட், சுப்ரீம் லார்ட். கீதா மீன்ஸ் சாங் சங் பை கிருஷ்ணா ஹிம்செல்ஃப், அதாவது சாங் ஆஃப் காட். இது இஸ்கான் தான் யாருக்காவது என்னன்னு தெரியுமா? ஃபுல் ஃபார்ம் என்னன்னு? நியூ கமர்ஸ் புதுசா வந்திருக்குங்க, யாராவது சொல்லி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. இஸ்கான் ISKCON அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்படின்னா என்ன இஸ்கான்னா ஃபுல் ஃபார்ம்? எனிபடி? சங்கரி மாத்தி நீங்களே சொல்லுங்க. இஸ்கான் இன்டர்நேஷனல் ஹரே கிருஷ்ணா. எஸ் பாலாஜி, நீங்க
International Society for Krishna Consciousness. எஸ், எல்லாரும் அதை நோட் பண்ணிக்கோங்க. இஸ்கான்னா என்ன? இன்டர்நேஷனல் ஐக்கி, எஸ்க்கு சொசைட்டி ஆஃப், சிஓஎன்ங்கிறது கான்சியஸ்னஸ். இன்டர்நேஷனல் இஸ்கான்னாக்க இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஓகே, அதுவும் தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் எதுக்குன்னா இப்போ ஸ்டார்டிங் டேல சில பாயிண்ட்ஸ் எல்லாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க நீங்க முன்னாடியே. இதுல வந்து மொத்தம் 3 டைப் ஆஃப் இது இருக்கு, 18 சாப்டர்ஸ் இருக்கு. அதை 3 இதுவா பிரிக்கிறேன். 3 அத்தியாயங்களாக பிரிச்சு வச்சிருக்காங்க. முதல் 6 அத்தியாயங்கள் கர்ம யோகான்னு படிக்க போறோம். 2வது 6 அத்தியாயங்கள் பக்தி யோகா. 3வது 6 அத்தியாயங்கள் ஞான யோகா. பகவத்கீதை உண்மை உருவில் சீடர் பரம்பரை மூலமாக பெறப்படுகிறது. யார் மூலியமா கிடைக்கிறது? சீடர் பரம்பரை. அதாவது ஒரு இது நமக்குன்னு ஒரு குருஜி இருப்பா, அந்த குருஜிட்டேருந்து சீடர் போறோம். அந்த சீடர்லேருந்து மறுபடியும் அப்படியே குரு சீட பரம்பரையில தான் வரணும். அதுலதான் பகவத்கீதை பெறப்படுகிறது. கிருஷ்ணர், பிரம்மா, நாரதர் அப்படின்னு வியாசர் என்று 31 ஆச்சாரியர்களுக்கு பிறகு 32வது ஆச்சாரியர் தான் பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீலா பிரபுபாதா. 32வது ஆச்சாரியர். எத்தனாவது ஆச்சாரியர்? ஸ்ரீலா பிரபுபாதா 32ங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கணும். பகவத்கீதை பகவான் கிருஷ்ணரால் கொடுக்கப்பட்டது. நம்மை பற்றியே புரியாத நாம் கீதையின் சாராம்சத்தை புரிவதற்கு கடவுளின் கிருபை தேவை. வாழ்க்கையில் நான் மகிழ்ச்சியை தேடினோம். இன்பமும் துன்பமும் என்ன ஆறுது? மாறி மாறிதான் வருது. நம்ம மகிழ்ச்சியை தேடிட்டே இருக்கோம். ஏன்னா இந்த பௌதிக உலகத்துல நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். ஆனா கிடைச்சதுன்னா உடனே என்னாகும்? இன்னைக்கு சந்தோஷமா இருப்போம், நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்க மறுபடியும் துக்கம் வந்து இன்பமும் துன்பம் மாறி மாறி தான் வரும். கம்ப்ளீட்டா சந்தோஷமா இருக்க முடியாது. அது எந்த இடத்துல, எந்த உலகத்துல இருக்க முடியும்? ஆன்மீக உலகத்துல நம்ம ஸ்பிரிச்சுவல் லைன்ல ஜாயின் பண்ணிட்டோம்னா நமக்கு எப்போதுமே சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். அதை தவிர்த்து வேற எதுவுமே இருக்காது. புரியுதா? நம்ம சின்சியரா நம்ம அதுல ஜாயின் பண்ணி அந்த ஆன்மீக உலகத்துல நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்னாக்க நமக்கு எப்போதுமே சந்தோஷம் கிடைக்கும். ஓகே, அதனால இப்போ வந்து நம்ம பௌதிக உலகத்துல இன்பம் இருக்கும். பௌதிக உலகத்துல நமக்கு ஆசைகள்லாம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதுல இன்பம் துன்பம் மாறி மாறி வருகிறது. இந்த இன்பம் துன்பம் மாறி மாறி இந்த உலகத்துல நம்ம இந்த மாதிரியே மறுபடியும் மறுபடியும் பிறப்பு எடுத்துட்டு நம்ம அவஸ்தைப்பட்டு இருக்கணுமா? இந்த இல்லை இதைதான் பட்டுருப்பேன் அப்படின்னா பட்டு இருக்கலாம். அடுத்த ஜென்மம் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஏன்னா நம்ம பண்ற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றாப்புல தான் அடுத்த ஜென்மங்கிறது அமையும். நம்ம ரொம்ப பாவங்கள்லாம் பண்ணிட்டோம்னா அடுத்த ஜென்மம் லோயர் பிளானட்ஸ்க்கு போயிடுவோம். கீழ் உலகத்துக்கு, அதாவது மிருகங்கள்லாம் இருக்கிற அந்த இதுக்கு, மிருகங்களுக்கு இதுவா போயிடுவோம். ரொம்ப பாவங்கள்லாம் பண்ண, புண்ணியங்கள் பண்ணினாக்க மேல் லோகத்துக்கு போகலாம். ஓகே, அதனால நம்ம எப்படிப்பட்ட புண்ணியங்கள் பாவ புண்ணியங்கள் பண்றோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அடுத்த ஜென்மம் அமையும். நம்ம இப்போ கஷ்டப்பட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளாம் ஏன் கஷ்டப்படுறோம்னா, இப்போ நான் ஒண்ணுமே பண்ணலையே, நான் நிறைய சேரிட்டிக்கு கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன், கஷ்டமே ஏன் படுறோம் நம்ம அப்படின்னாக்க நம்ம போன ஜென்மத்துல பண்ண பாவங்கள், போன ஜென்மத்துல நம்ம பண்ணின பாவங்களை அனுபவிச்சு தான் தீரணும். அதை ஆனாலும் இப்ப நம்ம எல்லாரும் என்ன பகவத்கீதை படிக்கிறதுக்குன்னு வந்தாச்சு. இப்ப பகவத்கீதை வந்ததுனால இந்த பிறப்புல இது வரைக்கும் நேத்தி வரைக்கும் நீங்க பண்ணினது அத்தனை பாவங்களும் மறைந்து விட்டன. ஓகே, இது மாதிரி கிருஷ்ணர் இருக்கார் நம்மளை எல்லாம் காப்பாத்துறதுக்கு ஞாபகம் வச்சுக்குவோம். இன்னிலேருந்து எல்லா சாப்டரையும் 18 சாப்டரையும் ரெகுலரா கவனிச்சுக்குவோம். கிருஷ்ணரை நம்ம ஃப்ரெண்டா ஏத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். முதல்ல ஃப்ரெண்டா ஏத்துனதுக்கு அப்புறமா தான் நம்ம அவருக்கு பக்தனாக போக முடியும். முதல்ல அவருக்கு ஃப்ரெண்ட் ஆக்கிக்கணும். ஏன் ஃப்ரெண்ட் ஆக்கிக்கணும்னா, ஒரு ஃப்ரெண்டுனா என்ன பண்ணுவோம்? அவனுக்கு கஷ்டம்னாக்க, ஃப்ரெண்டுக்கு கஷ்டம்னாக்க அவன் முதல்ல வந்து தலை தூக்கி ஹெல்ப் பண்ணுவோம் இல்லையா? ஒரு ஃப்ரெண்டுனா அப்படி ஒரு உயிருக்கு உயிரா இருக்கிற நண்பர்களை பத்தி பேசுறேன். எல்லார பத்தியும் பேசல, உயிருக்கு உயிரா இருக்கிற நண்பர்களை பத்தி பேசுறேன். கிருஷ்ணர் அந்த மாதிரி உயிருக்கு உயிரா இருக்கிற நண்பனாக நம்மளோட இருப்பார். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல என்ன பண்ணணும்? யாராவது சொல்ல முடியுமா? கிருஷ்ணரை நம்ம நண்பனா எடுத்துக்கணும் அப்படின்னா சாண்டிங் த மகா மந்த்ரா. முதல்ல ஒரு நாளைக்கு எல்லாரும் இன்னிலேருந்து ஒரு ரவுண்டு சாண்டிங் ஆரம்பிக்கணும். சாண்டிங் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு அந்த மந்திரத்தை சொல்லணும். ஓகே, உங்களுக்கு ஸ்டார்டிங் டேலயே இதையும் சொல்லி கொடுத்துறேன். எல்லார் கையிலையும் ஒரு ஜபம் மாலை வாங்கிக்கோங்க. ஜபம் மாலையில இங்க நடுவுல இருக்கிற பீடு வந்து கிருஷ்ணா பீடுன்னு சொல்லுவோம் அதை. ஓகே, ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். எப்படின்னா இந்த 3 வரலுக்கு அடியில இந்த பீடை இப்படி வச்சுக்கணும். மேலே 3 வரல கீழே வச்சிருந்து மேலே பீடு வச்சுக்கணும். இந்த கட்டை வரலால தான் அதை மூவ் பண்ணணும். இப்படி வச்சிருந்து இங்கேருந்து இப்படி மூவ் பண்ணணும். இந்த ஆள்காட்டி விரல் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த ஆள்காட்டி விரல் அது வந்து இதுக்கு
இதோட சேர்க்கக்கூடாது. ஏன்னா அது மற்றவங்களுடைய குத்தத்தை தான் காமிச்சுட்டு இருக்கோம். அது நீ அதை பண்ணிட்டே இதை பண்ணிட்டே அப்படின்னு சொல்லணும். ஆனா 3 ஃபிங்கர் நம்மளை பார்த்துருக்குங்கிறத நம்ம மறந்து போயிடுறோம் இல்லையா? அதான் இதை வந்து இந்த இப்படி இப்படி போட்டு வரணும். ஓகே, எப்படி வந்தாக்க 108வது மணி வந்துடும். 108வது மணி வந்த உடனே என்ன பண்ணணும், இந்த கிருஷ்ணா பிட கண்ணில் ஊத்திட்டு ஹரே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த பிருந்தா அதை சொல்லிட்டு அப்படியே அந்த பீடை திருப்பிக்கோங்க. திருப்பினேன்னா இது இந்த 108 ஸ்லோகம் நம்பர் இருந்தது இல்லையா, அந்த 108 வந்து ஒன்னா போயிடும். ஓகே, இதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல ஜபம் பண்றது செய்துக்கணும், ஃபாலோ பண்ணிக்க வேண்டியது. ஏன்னாக்க இது இது 108 ஆயிட்டு இங்க ஒன்னா போடையில கிருஷ்ணா பீடை கிராஸ் பண்ணக்கூடாது. அது நாட், அது ரூல் கிடையாது. அதனால கிருஷ்ணா பீடை ஜபத்துக்காக இப்படி திருப்பிட்டு மறுபடியும் அப்படி பண்ணிக்கணும். ஓகே, இந்த பீடு இருந்ததுன்னா ஓகே. உங்கள்கிட்ட பீடு இல்லைன்னா இஸ்கான் மங்களூருக்கு எழுதி போட்டு அந்த பீடை வாங்கிக்கோங்க. அப்படியும் உங்களுக்கு இப்போ வாங்குறதுக்கு இப்போ காசு அப்படி நீங்க அப்படி நினைச்சேன்னா உங்க விரல்ல எடுத்துக்குவோம். இங்க 1 2 3 இருக்கு இல்லையா, 1 2 3 அந்த மாதிரி 5 வரலையும் 5 3 15 பண்ணோன்னு ஒரு பேப்பர்ல நோட் பண்ணிக்கோ, இந்த கையில நோட் பண்ணிக்கோ. அந்த மாதிரி 7 பண்ணிட்டேன்னாக்கா உங்களுக்கு 105 ஆயிடுச்சு. ஈஸியா பண்ணிக்கலாம். அதை வந்து இது எல்லாத்துக்கும் ஒரு ரவுண்டு பண்ணணும்னாக்கா உங்களுக்கு 8 நிமிஷம் தான் மேக்சிமம் ஆகும், அதுக்கு மேல ஆகாது. ஓகே, நான் இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு 10 பண்றதுக்கு எத்தனை நேரம் ஆகுங்கிறத காமிக்கிறேன். நிறுத்தி நீங்க சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே அப்படி சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்க கொஞ்சம் உங்களுக்கு பழக்கம் ஆயிடுச்சுன்னா அதுக்கு ஃப்ளோ ஜாஸ்தி ஆயிடும். ஓகே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே அந்த மாதிரி பண்ணும். ஓகே, ஸோ இது வந்து சாண்டிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இதை ஃபர்ஸ்ட் டேயே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. எல்லாரும் ஒரு ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணுது ஒரு ரவுண்டுனா 108 டைம்ஸ். ஓகே, ஸோ நான் இப்போ வந்து 32வது ஆச்சாரியர் தான் பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீலா பிரபுபாதா. அவர் தான் நமக்கு இஸ்கானுடைய ஃபவுண்டர் அண்டு நமக்கு பகவத்கீதையை கொடுத்து வரும் அவர் தான். ஓகே, பகவத்கீதை பகவான் கிருஷ்ணரால் கொடுக்கப்பட்டது. நம்மை பத்தியே நமக்கு புரிய மாட்டேங்குது. இதுல கீதாயின் சாராம்சத்தை எப்படி புரியறதுக்கு நம்மளால உட்காந்து புஸ்தகத்தை வச்சு நம்மளால எங்கிருந்து படிக்க முடியும்? அதனாலதான் இந்த மாதிரி ஆன்லைன் கிளாஸஸ் இல்லைன்னா எங்கேயாவது இதை பத்தி பகவத்கீதை பத்தி கல்லாக்கால் சேவம் உபன்யாசம் அதெல்லாம் பண்றாரு இல்லையா, அங்கெல்லாம் போய் உட்காந்து நம்ம கேட்க வேண்டியது. காது கொடுத்து கேட்டாலே போதும், நம்ம புஸ்தகத்தை வச்சுன்னு படிக்க வேண்டாம். இருக்கிறதுலயே பெஸ்ட் என்னன்னா இன்னொருத்தர் சொல்றத கேட்கறது தான் ரொம்பவே நமக்கு உடனே மண்டையில நமக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். ஓகே, மனிதன் ஆனந்தமாக இருக்கு. கீதை ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல். நம்ம கடையில போறோம், ஒரு ஃப்ரிட்ஜு டிவி எல்லாம் வாங்குறோம். அதெல்லாம் வாங்குறச்சு என்ன பண்றோம், கடைக்காரன் என்ன பண்ணுவோம், நமக்கு கூடவே ஷாப்மேன் வந்து ஒரு மேனுவல் கொடுப்போம். அந்த மேனுவலை வச்சு பார்த்துட்டு ஓ இது பாசிட்டிவ் ஒயர், இது நெகட்டிவ் ஒயர், இதோட ஃபிக்ஸ் பண்ணணும், அந்த பிளக்கோட ஒயர் அப்படின்னு எல்லாத்தையும் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிட்டு தானே இதை கிளீன் பண்ணணும். இது தண்ணி போடக்கூடாது, இதில் தண்ணி இல்லாத இடத்துல எப்படி வைக்கணும், அப்படி இப்படிலாம் பார்த்துட்டு தானே பண்றோம். அதை பண்ணினா தான் அது ஒழுங்கா ஒர்க் பண்ணணும். அதே மாதிரி நம்ம பௌதிக உலகத்துல நம்ம மனுஷனா பிறந்தாச்சு, எல்லாத்துலயுமே விட உயர்ந்த ஜென்மம் எடுத்திருக்கோம். இதை நம்ம முழுக்க உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். அதை உபயோகப்படுத்திக் கொள்றதுன்னா என்ன பண்ணணும், பகவத்கீதையை படிக்கணும். பகவத்கீதையை நமக்கு கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல், அதை படிச்சாக்க நம்ம ஓஹோ இப்படி இருக்கணுமா அப்படி இருக்கணுமா, நமக்கு அந்த ஃப்ரிட்ஜ் டிவிக்கு எப்படி அதை படிச்சு பண்றோமோ அந்த மாதிரி பண்ணாதான் நம்ம ஆன்மீக நேரத்துல முன்னேற்ற முடியும். பௌதிக வாழ்க்கை வாழணும், வாழ்ந்துட்டே நம்ம ஒரு நாளைக்கு 1/2 மணி நேரம் ஆன்மீகத்துக்காக நம்மளால செலவழிக்க முடியாத, கண்டிப்பாக முடியும். அந்த செலவழிக்கிறதுக்கு எல்லாரும் முயற்சி பண்ணணும். ஓகே, மனிதன் ஆனந்தமாக இருக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் எதுனாக்க பகவத்கீதை. ஓகே, சாக்ரட்டிஸ் விஷம் கொடுத்து இதுக்கு கத்துக்கிறதுக்கு எந்த வயசுமே கிடையாது. சின்ன வயசு குழந்தையும் கத்துக்கலாம், வயசான 95 98 இருந்தாலும் பரவாயில்ல, வயசு இருந்தாலும் கத்துக்கலாம், எப்ப வேணாலும் இது புரிஞ்சுக்க முடியும். அவ்வளவு சிம்பிளா கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒவ்வொரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ற மாதிரி அவ்வளவு அழகா அமைச்சு கொடுத்துருக்காரு. அது இது எப்ப வேணாலும் கத்துக்கலாங்கிறதுக்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு ஒன்று சொல்றேன். சாக்ரட்டிஸ் வந்து விஷம் கொடுத்து அவர் ஜெயில இருக்காரு, அவருக்கு அவர் சாகப்படுறாரு. நாளைக்கு பார்த்தா அவர் சாகப்படுறாருக்கு. அந்த சமயத்துல அந்த ஜெயில ஒருத்தர் புல்லாங்குழல் வச்சிருந்தார்.
அந்த புல்லாங்குழலை பார்த்த உடனே சாக்ரட்டிஸ்க்கு ரொம்ப ஆசையா போயிடுச்சு, நம்மளும் புல்லாங்குழல் கத்துக்கணும். அது அந்த புல்லாங்குழலை கொஞ்சம் தரியா, எனக்கு கொஞ்சம் சொல்லி தரியா அப்படின்னு கேட்கிறாரு. அது அப்படின்னு அவன் சிரிச்சுட்டு அந்த இன்னொருத்தன் ஜெயிலில் இருக்கிறவன், நீ தான் நாளைக்கு சாக போற, உனக்கு எதுக்குப்பா இந்த வேலை, வேண்டாத வேலையெல்லாம் உனக்கு அப்படின்ட்டு அவன் அந்த இன்னொருத்தன் ஜெயில்காரன் கேட்கறான். அதுக்கு சாக்ரட்டிஸ் சொல்றாரு, எனக்கு நான் சாகரிச்சே எனக்கு புல்லாங்குழலும் தெரியும் அப்படின்னு நினைச்சிட்டு நான் சாகணும்னு ஆசைப்படுறான். கடைசி நிமிஷத்துல அப்ப கூட அவன் புதுசா ஏதாவது கத்துட்டு தான் சாகணும்னு ஆசைப்படுறான். அந்த மாதிரி இருக்கிறச்சே நமக்கு பகவான் இவ்வளவு வசதிகளை கொடுத்து ஆன்லைன்ல படிக்கிறதுக்கு கொடுத்து பகவத்கீதை படி அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு இல்லையா, இதை நம்ம நன்றாக உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஓகே, அதுக்காக தான் அந்த உதாரணம் கொடுத்துருக்கேன். பகவத்கீதை அர்ஜுனன் கிருஷ்ணருக்கு எத்தனை நிமிஷத்துல சொல்லி கொடுத்தார்? 45 நிமிஷத்துல சொல்லி கொடுத்தார். ஆனா இந்த 45 நிமிஷம் நம்மளால ஃபுல் இதையும் படிக்க முடியாது. 45 நிமிஷம் ஒரு நாளைக்கு படிக்கலாம். அந்த மாதிரி 18 நாள்னு சிம்பிளா கொஞ்சம் போறதான் நான் சொல்லி தரப்பேன். அதுக்கு மேல லெவல் 2 போனீங்கன்னாக்க உங்களுக்கு நல்லா இருக்கும். லெவல் 2 போறதுக்கு உங்களுக்கு 2 ரவுண்டு சாண்ட் பண்ண சொல்லுவாங்க மினிமம். அதனால அந்த சாண்டிங்கும் இப்பயே பிடிச்சி இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது அதான் சொல்லியிருக்கேன். ஓகே, தினமும் ஒரு மாலையாவது முதல்ல மகா மந்திரத்தை ஜபிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம் இன்னிலேருந்து. பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடன் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். தினமும் குளிப்பது ஒருவன் தன்னை சுத்தம் செய்து கொள்கிறான். தினைக்கு குளிச்சுட்டு என்ன பண்றோம்? சௌச்சம்னா கிளென்லினஸ்னு பேரு. சௌச்சம்னாக்க கிளென்லி, அதாவது தினைக்கு காத்தால வந்து நம்ம குளிக்கிறோம். நம்ம காத்தால எதுக்கு குளிக்கிறோம்? நம்ம புறத்துல இருக்கிற அழுக்கெல்லாம் நீக்கிறதுக்கு தான் பண்றோம். நம்ம அகத்துல இருக்கிற அழுக்கெல்லாம் நீக்கணும்னா என்ன பண்ணணும்? பகவத்கீதை என்னும் தினமும் குளிப்பதன் மூலம் ஒருவன் தன்னை சுத்தம் செய்து கொள்கிறான். ஆனால் பகவத்கீதை எனும் புனிதம் கங்கையில் ஒரு முறை குளிப்பதன் மூலம் ஜட வாழ்வின் களங்கங்கள் எல்லாவற்றையும் கழுவி விட முடியும். கங்கையின் நீரை குடிப்பவன் முக்தி அடைகிறான். எப்படி இருக்க பகவத்கீதையினுடைய அமிர்தத்தை குடிப்பவன் பற்றி என்ன சொல்வது? பகவத்கீதை மகாபாரதத்தின் அமிர்தம். பகவத்கீதை கடவுளின் திருவாயிலிருந்தே பொழிவது. கங்கையோ அவரது திருப்பாதங்களிலிருந்து வெளிப்படுவது. உண்மையில் கடவுளின் திருவாய்க்கும் திருப்பாதங்களுக்கும் வேறுபாடு இல்லை. எனினும் பகவத்கீதை கங்கையை காட்டிலும் முக்கியமாக மதிக்கலாம். பகவத்கீதை ஒரு ஹியூமன் மேனுவல், அதுதான் சொல்லியிருக்கேன். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்பதை தெளிவாக கூறுகிறது. டிவி இதெல்லாம் பண்ணுச்சு என்ன பண்றோமோ அதே மாதிரி தான் இதையும் படிச்சுட்டு பண்ணணும். கிருஷ்ணர் துரியோதனனும் சென்று இந்த போரை தவிர்க்குமாறு கூறினான். ஆனால் துரியோதனன் அதுக்கு என்ன பண்றான்? கேட்கல. அப்படியானால் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறான். உன்னுடைய நாராயண சேனை வேண்டும் என்று கேட்கிறான். கிருஷ்ணர் அதை அவனுக்கு அளிக்கிறார். பாண்டவர்களோ தங்களுக்கு கிருஷ்ணர் துணை வேண்டும் என்று கேட்கிறார். நாராயண சேனைனா என்ன அர்த்தம்? யாருக்கா தெரியுமா? எனிபடி நோஸ் நாராயண சேனைனா? கிருஷ்ணனுடைய படைகள். கிருஷ்ணருடைய படைகள். கிருஷ்ணரோட படைகள்னா எவ்வளவு இருக்கும்? கொஞ்சம் இருக்குமா? எக்கச்சக்கமா இருக்கும் இல்லையா? அவரோட கணக்கு வழக்கு இல்லாத கிருஷ்ணரோட படைகள் இருக்கும். அதனால நாராயண சேனையை போய் கேட்டுட்டான். யாரு? துரியோதனன். சரி, இவன் என்ன பண்றான்? உனக்கு என்ன போகணும் அப்படின்னு அர்ஜுனனை பார்த்து கேட்கிறார். எனக்கு உங்களோட அன்பு இருந்தா போதும், நீங்க தான் எங்களுக்கு போகணும் அப்படின்னு கேட்கிறார். எது வசதி? கிருஷ்ண படைய வசதியா, கிருஷ்ணருக்கு கூட இருக்கிறது வசதியா? அந்த மாதிரி அந்த நாராயண சேனை மாதிரி 1000 சேனை இவர் படித்தர முடியும். யாரால? கிருஷ்ணரால பண்ணித்தர முடியும். அவர் கூட வச்சிருந்த சேனையே இல்லாமையே அவர் பண்ண முடியும் இல்லையா? அந்த மாதிரி அவர் அழகா யோஜனை பண்ணி பாண்டவர்களுக்கு, அதனால கிருஷ்ணர் என்ன பண்ணார்? பாண்டவர்களோட துணை நிற்கிறார். திருதராஷ்டிரன் தன் தேரோட்டியான சஞ்சயனை போர்க்களத்தில் என்ன நடக்கிறது என்று கேட்கிறார். திருதராஷ்டிரன் சந்தேகமான மனநிலையில் உள்ளார். திருதராஷ்டிரன் அவருக்கு எப்போதுமே சந்தேகமாவே இருக்கான். தர்மக்ஷேத்திரம் ஒரு புண்ணிய பூமி, அங்கு தர்மம் தான் வெல்லும். கௌரவர்கள் அதர்மத்தையே செய்பவர்கள். அப்படி இருக்க அவர்கள் எப்படி ஜெயிக்க முடியும்? இப்படி இருக்க தனது அதர்ம மகன்களை காப்பது என்பது எப்படி என்பதை பற்றி கவலைப்படுகிறார். இல்ல அதர்மம் பண்றவன் தான் அவளை எப்படி காக்குறது அப்படிங்கிறத பத்தியே தான் திங்க் பண்ணிட்டு இது போர் இப்படி நடக்க போறதே அவருக்கு தெரியும். மனசுக்குள்ள கவலை தான். ஏன்னா கிருஷ்ணர் அங்க இருக்கார். அது அங்க இருக்கிறதுனால கிருஷ்ணர் இருக்கிற இடத்துல வெற்றி தான் நிச்சயம் இல்லையா? அது தெரியுங்கிறதுனால அவருக்கு மனசுக்குள்ள குழப்பத்துல உட்கார்ந்துருக்கார். தனது அதர்ம மகள் எப்படி காக்குறதுன்னு கவலைப்பட்டு இருக்கார். தனது தம்பியான பாண்டுவின் புதல்வர்கள் பாராபட்சமாக நடத்துகிறார். அவர் தன்னோட தம்பிகள் பிள்ளைகள் எல்லாம் பாராபட்சமா நடத்துகிறார்.
தர்மத்தை கடைபிடித்தால் தர்மம் உங்களை காப்பாற்றும். அவர்கள்லாம் என்ன கேட்கிறார்? எனக்கு ஒரு 5 காணி நிலம் வேணும்னு தான் கேட்டார். அது கூட தரமாட்டேன்னு சொல்லிட்டா. அதனாலதான் இந்த போரே நிகழ்ந்தது இல்லையா? 5 காணி நிலத்தை கொடுத்துட்டு பாக்கி எல்லாத்தையும் இவா வச்சுட்டு அந்த அனுபவிச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு அவ கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுனாலதான் இந்த போர் ஆரம்பிச்சது. துரியோதனின் கௌரவர்கள் மிகப்பெரிய படையை தன்னிடம் வைத்து இருக்கிறார்கள். இதனால் துரியோதனனுக்கு மிகப்பெரிய கர்வம். என்கிட்ட நாராயண சேனையே இருக்குது, துரியோதனனுக்கு கர்வம். நேர்மையானவர்களை சந்தேகப்படுகிறார். பீஷ்மாச்சாரியார் அவர்களின் பெரியப்பா. அவர் பாண்டவர்களுக்கு வேண்டப்பட்டவர். அவர் கௌரவ சேனை தளபதி. ஆனால் துரியோதனனுக்கு அவர் மேலேயும் சந்தேகம். நாம் அனைவரும் கடவுளை சார்ந்து வாழ்கிறோம். வெளிச்சம் என்பது சூரிய ஒளியால் கடவுள் கொடுத்தது. வெளிச்சம் இல்லாத போது நம் கையை கூட நாம் பார்க்க முடியாது. துரியோதனன் தனது குருவான கிருபாச்சாரியரை கூட சந்தேகப்படுகிறார். ஏனென்றால் அவர் அர்ஜுனனை சிறந்த வில்லாளியாக அறிந்தவர். ஸோ இந்த சாப்டர்ல வெற்றிக்கான அறிகுறிகள். அவ ஜெயிக்க போறாங்கிறது இப்பவே நான் இதை சொன்னதை வச்சே நீங்க கிருஷ்ணர் அவ பார்க்க இருக்காங்கிறத வச்சே நமக்கு தெரியும் அவ தான் ஜெயிக்க போறான்ட்டு. அதுக்கு அறிகுறிகள் என்னென்ன இருக்கு? திவ்யமான சங்குகள், கிருஷ்ணர் துணை நிற்கிறார், அனுமான் பாண்டவர்கள் கொடியில் இருக்கிறார். அந்த பாண்டவர்களோட கொடியில பார்த்தீங்கன்னா அனுமான் இருப்பார். அனுமான் பாண்டவர்கள் கொடியில் இருக்கிறார். அர்ஜுனனுடைய தேர் அக்னி தேவன் கொடுத்தது, அது எந்த திசைக்கும் போகாது. கடைசியாக அர்ஜுனன் கூறுகிறார், இந்த அன்பு கிருஷ்ணரை வாய் உலர்ந்ததை நான் உணர்கிறேன். வாய் உலர்ந்து போயிடுதே, சண்டை போட மாட்டேன், கைகள் நடுங்குகின்றன. பாவ விளைவுகள், உடல் மற்றும் மனம் சம்பந்தமான பிரச்சனைகள், சமுதாயம் மற்றும் பிற உயிர்களுக்கு ஏற்படும் துன்பம், பூகம்பம், பஞ்சம், வறட்சி, இதெல்லாம் வெள்ளம், இதெல்லாம் வரப்போறது, இதெல்லாம் ஆகுமே அப்படிங்கிறதுனால குழம்பிய நிலையில் உள்ளான் அப்படின்னு இந்த சாப்டர் முடியுது. ஓகே, இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த சாப்டர் 1ஆவதுல திருதராஷ்டிரன் முதல்ல கேட்கிறான், குருக்ஷேத்ரே தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுத்சவ மாமக்காக என் பையன் மாமக்காக பாண்டவா செய்வ கிம் கூறுவது சஞ்சய். அவன் 2 பேரும் என்ன பண்றா? என் பிள்ளைகளும் கௌரவர்களும் பாண்டவர்களும் என்ன பண்றா சஞ்சயா அப்படின்னு சஞ்சயனை பார்த்து கேட்கிறார் அவர். முதல் ஸ்லோகம் திருதராஷ்டிர உவாச்சனா சொன்னார். திருதராஷ்டிர உவாச்ச. ஓகே, அவர் சொல்லி அந்த மாதிரி கேள்வி கேட்கிறார். பாக்கி கேள்வி எல்லாம் பேசுனதெல்லாம் அர்ஜுனன் பேசுறோம். எங்கேயாவது ஒரு இடத்துல கிருஷ்ண உவாச்சன் அந்த சாப்டர்ல வருதா பாருங்க? வராது. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல கிடையாது. ஏன்னா முழுக்க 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 அவன் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்காரு. ஒரு நல்ல டீச்சரா இருந்தான்னு வச்சுக்கோ, அந்த டீச்சர் வந்து ஸ்டூடெண்ட் என்ன சொல்றாளோ எல்லாத்தையும் முதல்ல காது கொடுத்து கேட்டுப்பா. அப்புறமா கேட்டுட்டு அதுக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பா. ஓகே, இப்போ இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இவன் பண்ணின குழப்பத்தெல்லாம் கிருஷ்ணர் ஆஸ் எ டீச்சர் கேட்டுக்கிறார். அவருக்கு என்ன பதில் கொடுப்பாங்கிறது நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். 4 சாப்டர் இன்னைக்கு பேசிக்கா புரிஞ்சுட்டு நாளைக்கு போகலாம். ஸோ இவன் குழப்பமான நிலையில இருக்கான் அப்படிங்கிறது இந்த சாப்டர்ல முடியும். ஓகே, ஸோ இது பேஸ்ட் அவர் இதுதான் ஸ்ரீலா பிரபுபாதா 32வது ஆச்சாரியார் சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இது வந்து சான் பிரான்சிஸ்கோல போய் அவர் ரத யாத்திரை பண்ணார். யாரு? ஸ்ரீலா பிரபுபாதா. நம்ம முதல்ல கொஞ்சம் இப்ப சாப்டருக்கு உங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டேன். அதை பத்தி இந்த சாப்டர் 1க்கு சம்மரி கொடுத்துட்டேன். இப்ப ஸ்ரீலா பிரபுபாதாவை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சுட்டு நம்ம கிளாஸ்க்கு இந்த சாப்டருக்கு போகலாம், சப்ஜெக்ட்ஸுக்கு. ஓகே, ஸ்ரீலா பிரபுபாதா அவர் சின்ன வயசுல இருந்தே அவருக்கு பேர் வந்து அபய்சரன்னு பேரு. அவர் வந்து ரத யாத்திரைன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுல. அடுத்த படம் முறை சொல்றேன். இது வந்து அவர் சான் பிரான்சிஸ்கோ போயிருக்கிற இடத்துல அங்க வந்து 1967 அப்ப பெரிய திருவிழாவாவே அங்க போய் பண்ணார். அங்க மற்றவாள்லாம் அந்த ஊர் ஃபாரினர்ஸ் எல்லாம் அதுல சேர்ந்துட்டு ஹரே கிருஷ்ணா மகாமதத்தை சொல்லி பெரிய ஸ்ரீலா பிரபுபாதா கிராண்டா பண்ணினார். வீட்லயே அவரே சமையல் பண்ணுவார். அவருக்கு ஸ்வீட்ஸ்லாம் ரொம்ப அழகா பண்ண தெரியும். அவர் பண்ணினாக்க நான் மட்டும் சாப்பிட மாட்டார், 4 பேருக்கு பண்ணிட்டு கொடுக்குறோங்கிறதுனால நிறையாவே பண்ணுவார். குலாப் ஜாமுன் ஸ்ரீலா பிரபுபாதோட ஸ்பெஷல் ஸ்வீட் என்னன்னா குலாப் ஜாமுன். அதனாலதான் எந்த ஃபங்க்ஷன்ல எங்கேயா போனா கூட இஸ்கான்ல பார்த்தோம்னாக்க குலாப் ஜாமுன் கண்டிப்பா பண்ணி கொடுப்பாவா, பண்ணுவா. ஸோ ஸ்ரீலா பிரபுபாத் அது அவரே பண்ணுவார் வீட்டுல உட்காந்துட்டு. ஸ்ரீலா பிரபுபாதா ஸோ இந்த ஃபாரின்ல உட்காந்து இந்த கண்ட்ரியில சான் பிரான்சிஸ்கோல உட்காந்து பண்ணினார். 1967 ஜூலை தானே? ஆமா, ஜூலை 9th 1967 போய் பண்ணினார். அப்ப எல்லாரும் கேட்டு அவரோட உட்காந்து எல்லாம் பண்ணினார். இந்த கத்துண்டார் ரத யாத்திரை என்னன்னு பார்த்துட்டா.
இது படம் முதல் படம். அவர் சின்ன குழந்தையா இருக்குச்சு. அவருக்கு பேர் அபயச்சரன். அப்பா அம்மாலாம் அவளை வந்து அவருக்கு அவ அப்பா வந்து அவர்கிட்ட வந்து எனக்கு ரதம் போகணும், ரத யாத்திரை பண்ணணும், சேரியட் போகணும். அவள் அப்பா வீட்டில் பண்ணி கொடுத்தார். அதில் டேட் எல்லாம் வச்சு அவள் அக்கம் பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவருக்கு அபயச்சரனோட ஃப்ரெண்ட் எல்லாம் கூப்பிட்டு வச்சு அவள்லாம் ஒரு பிரசாதம் ஒன்று பண்ணி எடுத்துன்னு இருந்தா. எல்லாத்தையும் வச்சு வீட்டில் பெரிய கிராண்டா பார்ட்டி பண்ணி 5 வயசுக்கே அவர் ரத யாத்திரை பண்ணார். அப்புறமா அவர் பெரியவரானார் கொஞ்சம். அப்புறமா அவருக்குன்னு ஒரு சீடர், அவர் 31வது பக்தி வேதாந்த சரஸ்வதி சுவாமியர். அவர் வந்து அவர் தான் அவருக்கு குரு. அவர்கிட்ட அந்த குருவை வச்சு அவர் நீ நல்லா இங்கிலீஷ் பேசுற, அவனுக்கு நல்ல நாலேஜ் இருக்கு, நீ ஏன் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கெல்லாம் போய் ப்ரீச் பண்ணக்கூடாதுன்னு அவர்கிட்ட போய் சொல்லிட்டார். ஸோ குரு சொன்னாக்க எப்போதுமே சிஷ்யன் அதை கேட்கணும் இல்லையா? அதனால முதல் வந்து நெக்ஸ்ட் பிக்சர் வந்து அவர் போய் அங்கே முதல் ஸ்பீச் கொடுக்குறார் அதை பற்றி. அப்புறம் அவர் பேக் டு காட் ஹெட்ங்கிற மேகசின் இது போட்டார். அப்புறம் எழுதின புஸ்தகங்கள்லாம் ரெஸ்டாரண்ட்ல எல்லாம் போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணார். அதெல்லாம் இந்த பிக்சர்ஸ்ல இருக்கதான். அவர் வந்து 1965ஆம் வருஷம் ஜலதூதா அப்படிங்கிற கப்பல்ல அமெரிக்காவுக்கு போனார். ட்ரங்க் நிறைய புஸ்தகங்கள் எடுத்துட்டு போனார். அவர் எழுதின புஸ்தகத்தை எடுத்துட்டு கார்கோ ஷிப்ல போனார். பார்க்ல உட்கார்ந்து கீர்த்தனை பண்ணார். அப்புறம் அடுத்தது இதெல்லாம் அவர் வந்து பேக் டு காட் ஹெட் புஸ்தகம் எழுதினார். அப்புறம் வந்து பேக் டு காட் ஹெட் அங்கே உட்காந்து கீர்த்தனை எல்லாம் பார்க்ல எல்லாம் உட்காந்து கீர்த்தனை பண்ண. முதல்ல அவர் போய் ஆரம்பிக்கும் போது அவர் கீர்த்தனை பண்ணும்போது ஒருத்தருமே இல்லை, ஒருத்தர் 2 பேர் தான் எட்டி பார்த்தேன். அங்கே வந்திருந்த ஹிப்பீஸ் எல்லாத்தையும் ஒருத்தரையா கூப்பிட்டு நீங்க வாங்க இங்கே வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஹிப்பீஸ் அட்ராக்ட் பண்ணியாச்சுன்னா ஒரு பெரிய கும்பலை பிடிச்சிட முடியும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணார். பார்த்தாக்க முதல்ல 50 பேர் வந்து அப்புறம் 100 பேர் 1000 பேர் இப்படி எக்கச்சக்கம் பேர் வந்து சேர ஆரம்பிச்சிட்டு அவர்கிட்ட. அதனால எல்லாருமா உட்காந்து இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை பண்ண. அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாயி ஹிப்பீஸ் தான் முதல்ல நிறைய சேர்ந்தது. அவ மூலியமா தான் இந்த இது வளர்ந்தது இஸ்கான். ஸோ அப்புறமா ரொம்ப ஒரு ஸ்டேஜ்ல அவர் நல்ல பிரபலமாயிட்டார். அப்போ வந்து எல்லாரும் இன்டர்வியூ பண்றதுக்கு அவருக்கு அவர் ஸோ இன்டர்வியூ பண்ணி அதுக்கெல்லாம் இது கொடுக்குறேன். இது பேக் டு காட் ஹெட் மேகசின் தான் இது. அவர் எழுதின புஸ்தகங்கள் நிறைய இருக்கு. எல்லா புஸ்தகத்தையும் வாங்கி படிக்கும். என்னென்ன புஸ்தகங்கள் அவைலபிளா உங்களுக்கு இருக்கோ அதெல்லாம் எடுத்து, பகவத்கீதை மட்டும் படிக்க வேணும்னு இல்லை, பாகவதம் செட்டில் வாங்கி வச்சு படிக்கலாம். நிறைய புஸ்தகங்கள் இருக்கு. செல்ஃப் ரியலைசேஷன் புக் இருக்கு. ஓகே. அப்புறம் பர்ஃபெக்ட் கொஸ்டின்ஸ் பர்ஃபெக்ட் ஆன்சர்ஸ் இருக்கு. கிருஷ்ணா புக்குன்னு ஒன்று இருக்கு. நிறைய புஸ்தகங்கள். இதெல்லாம் முதல்ல ஸ்டார்டிங்ல படிக்க வேண்டிய புஸ்தகம். அப்புறம் வரிசையா ஒன்னொன்னா வாங்கி படிக்கலாம். இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு என்னத்துக்கு இந்த படங்களா போட்டுக்கேன்னா, அவர் வந்து 108 ஒரு நிமிஷம் 108 வேர்ல்டுல 108 கண்ட்ரியில அவர் வந்து இஸ்கானை போய் நிரூபிட்டு வந்திருக்கார். ஓகே. யூஎஸ்எல் வெஸ்ட் விர்ஜீனியால இருக்கிற மதர் பேலஸ் ஆஃப் கோல்ட் அந்த மாதிரி. அடுத்தது இது யூகேல லண்டன்ல இந்த மாதிரி ஒரு மேன்ஷன் இருக்கு. அவர் வந்து பக்தி வேதாந்த மேனர் அப்படின்னு அது ஒன்று. அடுத்தது உக்ரைன்ல இஸ்கான் ஃபெஸ்டிவல் நடக்கிறது. ஆமா, அவ்வளோ கிராண்டா நடக்கிறது. அங்கே ஒரு இஸ்கான் டெம்பிள் இருக்கு. அப்புறம் இது மாயாப்பூர்ல இருக்கிற வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் போட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் முடிஞ்சாச்சு. கூடி சீக்கிரம் அதை இதெல்லாம் திறந்தாச்சு கோயில்லாம். இன்னும் ஒரு ஸ்டேடியம் ஏதோ ஒன்று பாக்கி இருக்கு. அதை முடிச்சுட்டு மறுபடியும் கம்ப்ளீட் ஓப்பன் பண்ணிடுவா. அங்கே ஏர்போர்ட் கூட வரப்போறது கூடிய சீக்கிரம் அது. ஸோ அவர் வந்து 1965 ஆகஸ்ட் 13 இந்தியாவிலேருந்து போய் இது அவர் எப்படி எல்லாம் டிராவல் பண்ணார், எத்தனை கண்ட்ரிக்கெல்லாம் போய் 65லேருந்து 77 வரைக்கும் 108 கண்ட்ரிக்கு டிராவல் பண்ணியிருக்கார். 65 தானே ஆரம்பிச்சார் அவர். இது இஸ்கான் மங்களூர்ல இருக்கு. ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்க டேட்டி கூடவே ஸ்ரீலா பிரபுபாதாவும் இருப்பார். ஸோ இது இஸ்கான் மங்களூர் எங்க இருக்கு? ராதா கோவிந்தா டெம்பிள், கோகனட் கார்டன், டோல்கேட், கத்ரி, மங்களூர் இங்கே தான் இருந்தது. இப்போ போன வாரம் இதை வந்து இது பண்ணி குலை அப்படிங்கிற இடத்துல மங்களூர்ல ஒரு இடத்துல இது பண்ணிட்டு பகவானை ரத யாத்திரை பண்ணி அங்கே அழைச்சிட்டு போய் வச்சாச்சு. டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்னும் முடியலை. அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல நாள்ல அது பண்ணியிருக்கான். டெம்பிளுக்கு பிரசிடென்ட் யாருன்னா ஹெச்ஜி ராமனிஷ்டா தாஸ் பிரபுஜி தான். அவர் பிடெக் ஐஐடியில் படிச்சிருக்கார். அவர் படிச்சுட்டு எல்லாத்துலேயுமே டாப்பர். அவர் எல்லாரும் நம்மளாம் 12th ஸ்டாண்டர்ட் எழுதிட்டு எக்ஸாம் எழுதுவோம் இல்லையா? என்ஜினியரிங்க்கும் எழுதுவோம், டாக்டருக்கும் படிக்கிறதுக்கும் எழுதுவோம். 2 எக்ஸாமும் அவர் எழுந்தார். 2த்தையும் அவர் டாப்பராக இருந்தார்.
அவர் அந்த மாதிரி மார்க் வாங்கினா எதுல சேர்ந்துன்னு தெரியல. அப்புறமா சரி இது இருக்கட்டும் இதுல சேர்ந்துருந்தாரு அந்த இன்ஜினியரிங்ல ஐஐடியில. அதுல வந்த உடனே அங்க போய் படிச்சாரு. 5 வருஷம் படிச்ச உடனே அவருக்கு வேலை கிடைச்சிச்சு. இன்ஃபோசிஸ்ல வேலை கிடைச்சது. அதுல ஒரு 6 மாசமோ 1 வருஷமா வேலை பார்த்துருக்காரு. நல்ல பயங்கரமா சம்பளம் எல்லாம் கிடைச்சது. ஏன்னா சூப்பர் இன்டெலிஜென்ட் பிரபுஜி இல்லையா, அதனால அவருக்கு நல்ல சம்பளமும் கொடுத்து நல்லா வச்சிருந்தார். ஆனா வந்து அவ அம்மாட்ட வந்து சொல்லிட்டாரு ஒரு நாளைக்கு, அம்மா எனக்கு இதுல எல்லாம் எனக்கு புத்தி போக மாட்டேங்குதுமா, எனக்கு நான் காலேஜ்ல ஹாஸ்டல்ல இருந்து படிக்க வச்சதையே எனக்கு எல்லாரோடையும் நான் தனியா இருந்து ஆன்மீகத்துல தான் எனக்கு புத்தி போயிட்டு இருந்தது. நான் சரி ஒன்றை சொல்ல வேண்டாம்னு இருந்தேன். இப்போ வந்து நான் எனக்கு டைம் வந்துட்டு நான் ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்டட், ஐ வாண்ட் டு பிகம் பிரம்ம சன்னியாசியா போகணுன்ட்டு சொல்லி அவன் அம்மாட்ட பர்மிஷன் வாங்கிட்டு 1 வருஷம் கழிச்சு அவர் சன்னியாசி ஆயிட்டார். இப்போ இதுல வந்து இந்த லைன்ல 27 வருஷம் ஆறுந்தவர். 27 இல்லை 29 வருஷம் ஆயிடுது அவருக்கு. இஸ்கான் மங்களூர் அவர் மூலியமா தான் நமக்கு இந்த ஆன்லைன்ல இதை படிக்கிறதுக்கு சான்ஸே கிடைச்சது 2 வருஷத்துக்கு முன்னாடி. பகவத்கீதா இஸ் an epic scripture. The answers all நமக்கு இருக்கிற ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் நமக்கு இதுல பதில் கிடைக்கும். ஓகே, இது ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரின்னே வச்சுக்கலாம். நமக்கு ஏதாவது ஒரு வேர்டுக்கு மீனிங் தெரியலன்னா அதுல போய் பார்க்கணும் இல்லையா, அந்த மாதிரி இந்த டிக்ஷனரி இந்த பகவத்கீதையை எடுத்தேன்னா நமக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அந்த கஷ்டத்துக்கு இன்னும் நிவர்த்தி கிடைக்கும். மகாத்மா காந்தி அவர் என்ன சொல்றார், இன்ஸ்பிரேஷன் ஃபார் மெனி லீடர்ஸ். இது எனக்கு ரொம்ப உபயோகமா இருந்தது அக்ராஸ் த பிளானட். மகாத்மா காந்தி என்ன சொல்றார், யாராவது பகவத்கீதை படிச்சாங்க அவளுக்கு நியூ மீனிங்ஸ் இந்த லைஃப்ல ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு புது அனுபவத்தை அவள்லாம் பார்க்க முடியும்னு சொல்றாரு. அதே மாதிரி என்ஸ்டீனும் சொல்றார், ரொம்பவே பகவத்கீதை உபயோகமா இருக்கு அப்படின்னு. ஓகே, எதுக்காக பகவத்கீதா, ஒய் இஸ் இஸ்கான் பகவத்கீதா ஆஸ் இட் இஸ். ஏன் இஸ்கான் வந்து ஆஸ் இட் இஸ் அப்படின்னு சொல்றோம்? பகவத்கீதான்னு புஸ்தகம் நிறைய விற்கிறது இல்லையா நமக்கு மார்க்கெட்ல போனா, ஏன் இதுக்கு இஸ்கான்ல வந்து பகவத்கீதா ஆஸ் இட் இஸ்ன்னு போட்டு இதை வாங்கி படிக்கோங்கிறோம்? அப்படியே சீட பரம்பரை வர உண்மையான கருத்தை அப்படியே அவர் எழுதியிருக்காரு. எஸ், அதுல இருக்கிற பகவத்கீதையில அவர் வாயிலேருந்து வந்த வார்த்தை, ஒவ்வொரு வார்த்தை கூட கிருஷ்ணர் வாயிலிருந்து வந்த வார்த்தையில ஒரு வேர்டு கூட மாத்தாது, அப்படியே இருக்கிறது பேர் தான் ஆஸ் இட் இஸ். பகவத்கீதா ஆஸ் இட் இஸ்ன்னு சொல்றது. இதை இந்த புஸ்தகத்தை எல்லாரும் வாங்கி படிங்க. பகவத்கீதை உண்மை உருவில், இங்கிலீஷ்ல வந்து ஆஸ் இட் இஸ், தமிழ்ல வந்து பகவத்கீதை உண்மை உருவில். ஓகே, அதுல வந்து மெசேஜ் ஆஃப் கிருஷ்ணா மஸ்ட் கம் வயா an unbroken chain of disciplic succession. அது குரு பரம்பரை தொடர் மூலியமா வந்திருக்கணும். அதோட இல்லாத ஆஸ் இட் இஸ், அது உண்மை உருவில் எப்படி சொன்னாதோ வேர்ட் டு வேர்ட் அப்படியே இருக்கும். அதனால தான் இதை படிக்கணும்னு எல்லாருக்கும் இஸ்கான்ல ரெக்கமெண்ட் பண்றோம். ஓகே, உங்கள்கிட்ட எல்லா புத்தகமும் இருக்கும், மற்ற புத்தகத்தோட இதை கம்பேர் பண்ணி அதோட பண்ணினாலும் குழம்பி போயிடுவேன். நீங்க ஆஸ் இட் இஸ் உண்மை உருவில் புத்தகத்தை படிக்கணும். ஓகே, கீதா இஸ் அ வாஸ்ட் புக். அதை நீங்க ஒழுங்கா படிச்சேன்னாக்க 18 நாள்ல நிறைய நாள் ஆகும், 1 இயர் ஆகும், 1 வருஷம். அது நான் என்ன பண்ண 18 daysல நம்மளே எவ்வளவு முடியுமோ அது படிக்கலாம். We are focusing on the flow of thoughts between Krishna and Arjuna. ஓகே, இதை வந்து இன்னும் அட்வான்ஸா படிக்கிறதுக்கு பேசிக் உங்களுக்கு போட்டுக்கணும். ஆப்பிள், பால், கேட் அப்படின்லாம் எழுதணும். இல்லைன்னா திஸ் இஸ் அன் ஆப்பிள் சென்டென்ஸ் எழுதணும். அப்புறம் அதை பத்தி ஒரு எஸ்ஸே எழுதுன்னு சொல்லுவோம். இதெல்லாம் பண்ணணும்னா என்ன பண்ணணும், உங்களுக்கு பேசிக்கா ஏபிசிடி தெரிஞ்சிருக்கணும். ஓகே, அந்த ஏபிசிடி தான் இப்ப நம்ம கிளாஸ்ல 18 நாள்ல படிக்க போறோம். ஓகே, ஸோ ஒவ்வொரு இதுக்கும் எங்க குழந்தைகள், சின்னவா, வயசானவா, இக்னரண்ட், லேர்னட் பீப்புள், பணக்கார, கனவு கண்டுட்டு இருக்கிறவோம், ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு ஹம்பிளா இருக்கிறவா, ஸ்ட்ராங்கா இருக்கிறவா, ஒவ்வொருத்தருக்கும் ஹியூமனுக்கு ஒரு மனுஷனா இருக்கணும் நீ அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா அவனுக்கு கைட் பண்றதுக்கு. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் இது பகவத்கீதா யூஸ் ஆகுதுக்கு அந்த படம். ஸோ நீங்க உங்களுக்கு வந்து பகவத்கீதா புஸ்தகம் வாங்கணும்னா, கையில இல்லை, ஹார்ட் காப்பி இல்லை, வாங்கணும் அப்படின்னா நீங்க இஸ்கான் மங்களூருக்கு போட்டீங்கன்னாக்க இந்த இதுல போடணும். உங்களுக்கு வந்து உங்க வாட்ஸ்அப் அட்மின் வந்து இதெல்லாம் உங்களுக்கு போடுவாங்க, அதை பார்த்து நீங்க வாங்கிக்கோங்க. இது ஒரு கோம்போ செட், 600 ரூபாய் விலை. செல்ஃப் ரியலைசேஷன், ஒரு ஜபமாலை, அப்புறம் பர்ஃபெக்ட் கொஸ்டின், பர்ஃபெக்ட் ஆன்சர்ஸ், அந்த பகவத்கீதா புஸ்தகம் இதை கொடுப்பாங்க, கிடைக்கும் உங்களுக்கு, போஸ்டர்ல வரும். ஸோ இந்த கிளாஸ் நான் வந்து எடுக்க போறது, யார் எடுக்க போற, இதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ஓரியன்டேஷன் மாதிரி கொஞ்சம் பொறுத்து. இந்த கிளாஸை எடுக்க போறேன், என் பேரு வந்து மங்களம் கிருஷ்ணன், மங்களம் மாதாஜி. நான் தான் கிளாஸ் எடுக்க போறேன் 18 நாளைக்கும்.
உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ எல்லாத்தையும் என்கிட்ட கேட்கலாம். அதையும் உங்களுக்கு மிஸ் பண்ணிட்டீங்களா, வாட்ஸ்அப்ல போடுங்க, நான் எழுதுறேன். இல்லைன்னா நம்ம வாட்ஸ்அப் அட்மின் பாலாஜி இருக்காங்க, அவங்க பண்ணுவாங்க. வாட்ஸ்அப் அட்மின் அண்ட் கோஹோஸ்ட் நமக்கு இந்த ஜூம் லிங்க்கு நமக்கு ஹெல்ப் பண்றதும் அண்ட் வாட்ஸ்அப்லயும் நமக்கு அட்மினா இருக்கிறதும் அவர் பேர் தான் பாலாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பாலாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அவங்கள்ட்ட நீங்க இந்த பாலாஜி பிரபுஜிட்டு உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாட்ஸ்அப்ல நீங்க எழுதலாம். ஒரு நாளைக்கு 1 hour ஓப்பன் ஆயிருக்கும் வாட்ஸ்அப். அதை டைம் அவங்க எப்படி போடுறாங்க, பாலாஜி பிரபுஜி எப்போ போடுறாங்களோ அந்த டயத்துல பார்த்துக்குங்க. அந்த இடத்துல ஓப்பன் பண்ணது அது 1 hourல உங்களுக்கு இருக்க டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலும் அங்கே எழுதிக்கலாம். அப்படி அங்கே எழுதணும்னு அவசியம் இல்லை. இங்கே கிளாஸ்ல நம்மகிட்ட வந்து எங்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். அதே மேலே அதாவது குவிஸ் எப்படி பண்றது அந்த மாதிரி டவுட் எல்லாம் வந்ததுன்னா நீங்க வந்து அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம் வாட்ஸ்அப் குரூப்ல. ஓகே, ஹரே கிருஷ்ணா. யூடியூப் சேனலுக்கு டோன்ட் ஃபர்கெட், எல்லாரும் தயவு செய்து இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க யூடியூப் சேனலுக்கு. அதே மாதிரி ஃபேஸ்புக் பேஜ்லையும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுதான் டெய்லி குவிஸ். இப்போ வந்து நான் இந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே நான் ஒரு போலிங்னு ஒன்று கொடுப்பேன். அது எப்படின்னா என் கிளாஸ் உங்களுக்கு புரிஞ்சுதா அப்படிங்கிறதுக்காக நான் கொடுக்குற உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் மாதிரி. ஓகே, அதுக்கும் சர்டிஃபிகேட்டுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதனால நீங்க இந்த மாதிரி இடத்துல போய் டெய்லி குவிஸ் போடுறதுக்கு இங்கே போயிட்டு உங்களுக்கு வேணுங்கிற லாங்குவேஜஸ் செலெக்ஷன் பண்ணணும். அதுக்கு ஒரு வீடியோ இருக்கு, அதுவும் போடுவாங்க பாலாஜி பிரபு. உங்களுக்கு அதையும் பார்த்து அந்த மாதிரி குவிஸ் அன்னைக்கு பண்ணுங்க. ஓகே, இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பேஜுக்கு தான் நீங்க போகணும். ஸோ இப்போ நம்ம எல்லாருமா சேர்ந்து சங்கல்பம் எடுத்துக்கலாம். என்ன இந்த 18 நாள் வகுப்புக்கு நான் தவறாமல் 18 நாளையும் நான் அட்டன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். ஓகே, நான் சொல்றேன்ல, எல்லாரும் அன்மியூட்ல இருக்குங்க. சங்கல்பா பிளட்ஜ். I am going to attend all the 18 days of Bhagavad Gita classes. இந்த 18 நாள் I am going to attend. நான் 18 நாள் வகுப்பை, இந்த 18 நாள் வகுப்பை ஒரு நாளும் தவறாமல் வரதாக சங்கல்பம் எடுத்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க எல்லாரும். I am going to attend all the 18 days of Bhagavad Gita classes without fail. I am taking this sankalpa with the blessings of Sri Radha Govinda and Srila Prabhupada. ஓகே, அப்புறம் வந்து இந்த ஹரே கிருஷ்ணா இப்போ என் கூட 3 times சொல்லுங்க. நான் முதல் டைம் உங்களுக்கு விட்டு விட்டு சொல்லி தரேன், எப்படி சொல்றேன்னு கேட்டுக்கோ. அதே மாதிரி 3 times சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஓகே, இப்போ என் கூட சேர்ந்து இன்னொரு 2 வாட்டி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இந்த வந்து இந்த குவிஸை நீங்க பண்ணினீங்கன்னு வச்சுக்கோ, உங்களுக்கு இந்த மாதிரி சர்டிபிகேட் கிடைக்கும். ஃபைனலா எப்படி கிடைக்கும்னா 18th சாப்டருக்கு நீங்க குவிஸை முடிச்ச உடனே அங்கேயே கீழே என்ன பண்ணணும்னு உங்களுக்கு வரும். அந்த குவிஸை முடிச்சிருக்கீங்களா அந்த பேஜ்லயே தெரியும் உங்களுக்கு. அதுக்கேற்ற மாதிரி அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க சர்டிபிகேட். ஓகே ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம சாப்டருக்கு போயிடலாம். இப்போ உங்களுக்கு இன்ட்ரடக்ஷன் சாப்டர் கொடுத்துருக்கேன். முதல்ல இன்ட்ரடக்ஷன் சொன்னேன், அப்புறம் வந்து அது இந்த சாப்டர்ல என்னங்கிறதுக்கு உங்களுக்கு சாராம்சம் மொத்தமா சொல்லிட்டேன். அப்புறம் இப்போ ஓரியன்டேஷன் பண்ணோம். இப்போ வந்து கிளாஸ்ல போய் கொஞ்சம் ரொம்ப கிடையாது, இது ஒரு 20 minutesல நான் முடிச்சுட்டேன். Arjuna laments after watching the army at the warfield. Krishna speaks Bhagavad Gita. Sanjaya narrates Bhagavad Gita to Dhritarashtra. ஓகே, இதுல வந்து அர்ஜுனை ஒரே புலம்பின்னு இருக்கான். லேமெண்ட்ஸ் ஆஃப்டர் அந்த ஆர்மியை பார்த்துட்டு வார்ஃபீல்ட்ல இவ்வளவு பேர் இருக்கிறத பார்த்துட்டு அர்ஜுனன் லேமெண்ட் பண்றான். அந்த பிக்சர்லயே அப்படிதான் இருக்கு பாருங்க. அதுக்கு பதில் வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றான், கிருஷ்ணா ஸ்பீக்ஸ் பகவத்கீதை. அவன் கேட்கிற குழப்பமா இருக்கிறதுக்கு கிருஷ்ணர் வந்து பகவத்கீதை அதுல தான் பேசுறான். பகவத்கீதை ஏன் பேசப்பட்டது, அர்ஜுனனுடைய லேமெண்டேஷன், அவனுடைய புலம்பல் தான், குழப்பத்துக்கு அதை சரி பண்றதுக்கு தான் இதுக்கு பகவத்கீதை வந்தது. ஓகே, இந்த பிக்சர்ல பார்த்தீங்கன்னா சஞ்சயன் நரேஷ் பகவத்கீதா டு திருதராஷ்டிரா. திருதராஷ்டிரக்கு கண்ணு தெரியாது இல்லையா,
அதுக்காக என்ன நடக்குதுங்கிறத எல்லாத்தையும் விவரமா சொல்லியிருக்கான். ஓகே, இந்த சாப்டர் பேரு அர்ஜுன விஷாத யோகா. சாப்டர் 1, அப்சர்விங் த ஆர்மிஸ் ஆன் த பேட்டில் ஃபீல்ட் ஆஃப் குருக்ஷேத்ரா. ஸோ மொத்தம் 700 வருஷஸ் இருக்கு, 18 சாப்டர். 1லேருந்து 6 கர்ம யோகா, 7லேருந்து 12 பக்தி யோகா, 13லேருந்து 18 வரைக்கும் கடைசி 6 சாப்டர் ஞான யோகா. ஓகே, இதெல்லாம் அப்புறம் ஒவ்வொன்றுத்துக்கும் நான் விவரம் சொன்னேன். ஏன் பக்தி யோகா தான் எல்லாத்துலேயுமே விட சிறந்தது அப்படின்றத அப்புறமா சொல்றேன். டிவிஷன் 700 ஸ்லோகத்துக்கு யாரெல்லாம் சொல்லியிருக்கார்? லார்டு கிருஷ்ணா 574 ஸ்லோகம் சொல்லியிருக்காரு இதுல. ஓகே, அதுக்கு அவன் கேள்வி கேட்போம், ஒரு கேள்வி கேட்டான்னா 5 ஸ்லோகத்துல பதில் சொல்வார் கிருஷ்ணன். அர்ஜுனன் 84 ஸ்லோகம் சொல்லியிருக்கான். சஞ்சயன் 41 ஸ்லோகம். திருதராஷ்டிரர் எத்தனை சொல்லியிருக்கார்? ஒரே ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கார். ஹரே கிருஷ்ணன். ஸோ இந்த சாப்டர்ல குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கொண்டல், தர்மக்ஷேத்திரமான குருக்ஷேத்திரம், பாண்டவர்களின் வெற்றிக்கான அறிகுறிகள், பக்தவத்சல கிருஷ்ணர், அப்புறம் அர்ஜுனனின் தயக்கம். அர்ஜுனன் தயக்கம்னா என்ன? குழப்பம், அதனால போர் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கான். ஸோ ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள். இது இந்த பிக்சர்ல பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கௌரவ படைகள், ஒரு பக்கம் பாண்டவர்கள் படைகள் நின்றுட்டு இருக்கு. நடுவில் யாருக்கா? அர்ஜுனனும் கிருஷ்ணரும் நின்றுட்டு இருக்கோம். அர்ஜுனன் அந்த இடத்துல அழைச்சிட்டு கிருஷ்ணர் காமிக்கிறார். அவனை காமிச்சிட்டு இது மாதிரி எல்லாம் இருக்கு, ஃபைட்டிங் பண்றதுக்கு ரெடியா இருக்கு அப்படின்னு அவனை தயார் பண்றார். இவன் 3 பேர் இருக்கா, திருதராஷ்டிரன், அர்ஜுனன் அண்ட் துரியோதனன் இல்லையா? இவன் 3 பேரோட மனநிலை, இந்த சீனை பார்த்துட்டு இவன் 3 பேருக்கு மனநிலை இருக்கு. யாருக்காவது சொல்ல முடியுமா? எஸ் மகாலட்சுமி மாதாஜி சொல்லுங்க, ட்ரை பண்ணுங்க. திருதராஷ்டிர மனநிலை எப்படி இருக்கு? அதாவது அரசாட்சியை பிடிக்கணும்ன்ற ஒரு மனநிலையில இருக்காரு. அர்ஜுனன் ஐயோ இவ்வளவு பேர் இறந்துட்டா இந்த சமூகம் கெட்டு போயிடுமே, இதனால போர் தேவையா அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்காரு. துரியோதனன் நம்ம எப்படியும் ஜெயிச்சிடணும் அப்படின்ற ஒரு வெறியில இருக்காரு. வெறியில இருக்கான், வெறியிலையும் இருக்கான். அது பேரு, அதுக்கு பேர் என்ன, கர்வத்தோடய இருக்கான், கர்வத்துல இருக்கான். அவர் திருதராஷ்டிரனுக்கு கண்ணு தெரியாட்டா கூட அவருக்கு கிருஷ்ணர் அம்மா பக்கம் இருக்கிறதுனால மனசுக்குள்ள ஒரு கவலையும் இருக்கு. அந்த மாதிரி மனநிலையில இருக்க. அர்ஜுனனுக்கு போர் பண்ணணுமா வேண்டாமா அந்த மாதிரி குழம்பின நிலையில நிற்கிறோம். ஒரே சீன் தான், ஆனா 3 பேரோட மனநிலையும் வெவ்வேறாக இருக்கிறது. ஓகே, திருதராஷ்டிர முதல் ஸ்லோகம் சொல்ற. திருதராஷ்டிர சொன்னார் இல்லையா, தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுத்சவக மாமகாக பாண்டவா செய்வ கிம் மகுர்வத சஞ்சய. திருதராஷ்டிரன் கூறினார், ஓ சஞ்சயனே, குருக்ஷேத்திரத்தில் யாத்திரை இடத்தில் கூடிய பிறகு என் மகன்கள் மற்றும் பாண்டவின் புதல்வர்கள் என்ன செய்தார்கள்? போராட விரும்புகிறார்களா? என் பிள்ளையும் பாண்டுவோட பிள்ளையும் ஃபைட் பண்ணணும்னு ஆசைப்படுறாளா? என்ன பண்றாவாள்லாம் அப்படின்னு அவர் திருதராஷ்டிரர் சஞ்சயனை பார்த்து கேட்க. திருதராஷ்டிரர் கேட்கிறார், தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே. தர்மக்ஷேத்ரே, நான் வேர்ட் பை வேர்ட் மீனிங்னு சொல்லிடுறேன் இந்த ஸ்லோகத்துக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம், ஏன்னா ஒரே ஒரு ஸ்லோகம் தான் இதுக்கு திருதராஷ்டிரருக்கு இருக்கு இல்லையா, அதனால அது ஒரு ஸ்லோகத்தை சொல்லிடலாம். எல்லாருமே இந்த புஸ்தகத்தை ஃபாலோ பண்ணுங்க. நான் மீனிங் மட்டும் சொன்னேன். திருதராஷ்டிர வாச்சம், திருதராஷ்டிர மாமன்னர் திருதராஷ்டிரர் கூறினார், தர்மக்ஷேத்திரத்தில், குருக்ஷேத்திரத்தில், சமவேதா ஒன்று கூடிய, யுயுத்சவ போர் புரியும் விருப்பத்துடன், மாமகாக என்னுடையவர்கள், என் மகன்கள், பாண்டவாக பாண்டுவின் மகன்கள், ச மேலும், ஏவ நிச்சயமாக, கிம் என்ன அகுர்வத செய்தனர். சஞ்சயன் கிம்னா என்ன?
ஒரு ஸ்லோகமா இருந்தாலும் அதுல ரொம்ப முக்கியமானது இது. சோ நெல் வயல்களில் தேவையற்ற கலைகளை பிடுங்கி எறியப்படுவதை போல தர்மத்தின் தந்தையான ஸ்ரீ கிருஷ்ணர் பங்கு கொண்ட குருக்ஷேத்திரம் என்னும் புனிதமான நிலத்தில் தேவையற்ற கலைகளான திருதராஷ்டிரனது மகன்களும் பிறரும் ஒழிக்கப்பட்டு முற்றிலும் தர்மத்திற்கு உட்பட்ட யுதிஷ்டிரரின் தலைமையில் பகவானால் நல்லாட்சி நிலைநாட்டப்படும் என்பது இந்த விஷயத்தில் ஆரம்பத்தில் இருந்தே எதிர்பார்க்கப்படுகிறது. எப்படின்னா, ஒரு கிருஷ்ணர் வந்து அவ பக்கம் இருக்கா இல்லையா, அவர் ஏற்பாடு தீர்மானம் பண்ணிட்டார், இவதான் பாண்டவர்கள் தான் ஜெயிக்க போறான்னு. அதனால வேண்டாத கலைகள், அது நிலம் நல்ல ஃபர்டைல் லேண்ட், நல்ல விளைச்சல் இருக்கு, அது வந்துடுச்சு, அது நடுவில் இந்த கெட்ட இதெல்லாம் இருக்கு இல்லையா, வீட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த வேண்டாத இதெல்லாத்தையும் புடுங்கி எறியணும். தேவையற்ற கலைகள், அந்த கலைகள் எல்லாம் புடுங்கி எறிஞ்சா தான் அது நல்லா வளர்ந்து இருக்க முடியும். அது மாதிரி இங்க தேவையற்ற கலைகளான கௌரவர்களை அவர் பிடுங்கி எல்லாத்தையும் எரிஞ்சுடணும்னு தீர்மானம் பண்ணிட்டார். எரிஞ்சாதான் பாண்டவர்கள் சௌக்கியமா இருக்க முடியும். அது ஒரு அனாலஜி இது. இது வந்து தர்ம கஷேத்ரே மாமக்காக கிம் ஆக்குறது. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துக்கு இத்தனை எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இது வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து வீட்டுல வந்து கேஸ் ஸ்டவ் மேல பாலை காய்ச்சி பாலை எடுத்துட்டு வந்து பாலை காய்ச்சிடும். பாலை பொங்கி வழியிறது. எப்போ பால் பொங்கி வழியிற ஃபங்க்ஷன் நம்ம பண்ணுவோம், வீட்டுல ஒரு சந்தோஷமான ஃபங்க்ஷன் பண்றது, அப்ப பால் பொங்கின்னு வந்ததுன்னா ரொம்ப விசேஷம் இல்லையா. அதாவது கிராப்ரேசம் பண்றோம், வீட்டுல ஒரு நல்ல ஃபங்க்ஷன் இருக்கு, சின்ன சின்ன ஃபங்க்ஷனா இருந்தா கூட, வீட்டு ஃபங்க்ஷனா இருந்தா காது குத்துறது, அப்பெல்லாம் பால் பொங்கிச்சுமா காது குத்துற ஃபங்க்ஷன் நடக்குது, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த மாதிரி பொங்கிச்சுன்னா ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி தான் அவர்கள்லாம் கௌரவர்கள், பாண்டவர்கள் எல்லாரும், பாண்டு இருந்த காலத்துல பாண்டவர்கள் பாண்டுவோட எல்லாருமா சேர்ந்து இருந்தா, திருதராஷ்டிரர் எல்லாருமா இருந்தா, அந்த மாதிரி பால் பொங்க அளவுக்கு சந்தோஷமா இருந்தது. அந்த வீட்டுல திருதராஷ்டிரர் ஒரு சொட்டு புளியோ லெமனோ எதோட விட்டுடுறார். அதை விட்டுட்டு இவ 2 பேரையும் பிரிக்கணும், கௌரவர்களையும் பாண்டவர்களையும் பிரிக்கணும்னு அந்த ஒரு துளி ரத்தம், ஒரு துளி எலுமிச்சம்பழ ஜூஸ் ஒரே ஒரு ட்ராப் போடுறாரு. அதுதான் போர். இப்போ அதை பண்ணினதுனால 2 பேரும் தனியா பிரிஞ்சு போயிடுவா. இந்த தண்ணியா வந்த உடனே இந்த தண்ணியை தூக்கி, அதாவது பாண்டவர்களை தூக்கி விட்டு எரிஞ்சிட்டு, இந்த சக்கையை இதுவா இருக்கு இல்லையா, மேல பன்னீர் வந்திருக்கு, அதை எடுத்து இந்த இதை எடுத்து மலாயை எடுத்து குலாப் ஜாமுன் பண்ணி அவர் சந்தோஷம், இது குலாப் ஜாமுன் மலையை எடுத்து ரசகுல்லா பண்ணி சந்தோஷமா சாப்பிடணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டு இருக்கார். அப்படிங்கிறதுக்கு எக்ஸ்பிளனேஷனுக்கு தான் இது பிக்சர். ஓகே, அதாவது அந்த மாதிரி பாண்டு செத்து போறச்சே, அப்ப வந்து அவெல்லாம் குழந்தைகளா இருந்தா, அப்ப திருதராஷ்டிரன் ஆண்டான். இப்போ வந்து அவெல்லாம் பெரியவள் ஆயிட்டா. அதனால அவ என்ன கேட்கிறா, ராஜ்யத்துக்கு அப்பவும் கொடுக்க மாட்டேங்கிறாள். அவள் 100 பிள்ளைகளையும் 5 பிள்ளைகளோடையும் பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சார். சண்டை இல்லாமல் அவர் என்ன நினைச்சார், சண்டை போடாம அவ விட்டு கொடுத்துருவான்னு எதிர்பார்த்தார். ஓகே, நெல்வெயில் தேவையற்ற கிளைகள் பிடிக்கிறது போல பகவான் தான் தீர்மானம் பண்ணிட்டார். இது ஆரம்பத்துல இருந்தே எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு படிச்சாச்சு. ஸோ இந்த பிக்சர் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தர்மக்ஷேத்ரே மாமக்காக கிம்மகுவது. ஓகே, had he rightfully handed throne to Yudhishthira, what would have been the result? யுதிஷ்டருக்கு சிம்மாசனத்தை சரியாக கொடுத்திருந்தால் அதன் விளைவு என்னவாக இருந்திருக்கும்? எதுபடி யாராவது சொல்றீங்களா? அவர் கரெக்டா இந்த ஃபைட்டிங்கே, இந்த போரே நடக்க வேண்டாம், அவர் அழகா கொடுத்துருந்தான்னு வச்சுக்கோ. அவ 5 காணி நிலம் தானே கேட்டா, அதை அளவுக்கு கொடுத்துருக்கலாம் முடியும். அதை கொடுத்துருந்தாக்க, யுதிஷ்டர்கிட்ட சிம்மாசனத்தை கொடுத்துட்டு இருந்தாக்க இந்த ப்ராப்ளமே இருந்திருக்காது. என்னவா இருந்தது, விளைவு என்னவா இருந்திருக்கும்? மகாபாரத போர் நடக்காம அதை அவாய்ட் பண்ணிருக்கலாம். எஸ், போர் இல்லாம தடுத்திருக்கலாம். நமக்கு பகவத்கீதை கிடைச்சிருக்காது மாதாஜி. அது கரெக்ட். அதுக்கு நமக்கு பகவத்கீதை கிடைக்கணுங்கிறதுக்காகவே போர் வந்த மாதிரி இருக்கு. கரெக்ட். ஓகே, பஷ்யதாம் பாண்டு புத்ராணாம் ஆச்சாரிய மகதீம் சமூம் வியூடாம் திருபத புத்திரேன நவசேன தீமதாம். ஆச்சாரியரே, துருபத குமாரரான உங்கள் புத்திசாலி சேர்ந்தனால் நேர்த்தியாக அணிவகுக்கப்பட்ட பாண்டு புத்திரின் மாபெரும் படையை பாருங்கள்.
அங்க பாருங்க அவளோட படைகளை எப்படி பாண்டுகளுக்கு எப்பேற்பட்ட மாபெரும் படையை வச்சிருக்கா அப்படிங்கிறான். கோஷோ தார்தராஷ்டிராணாம் ஹிருதயானி வியாதராயத் நமச்ச பிருத்திவீம் செய்வ துமுலோ அனுநாதயன். பல்வேறு சங்கோலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. எல்லாரும் சங்கு வச்சுன்னு ஊதுறா. அதை வச்சு யாரு சங்கு எல்லாரும் ஊதுறான்னா 5 பேர் இல்லை, 5 1 6 பேர் ஊதுறா. யார் ஆறாவது ஆறாவது நம்பர் யாரு மெம்பர்? கிருஷ்ணர். கிருஷ்ணர் அவளோட இருக்க 5 பேரும் 6 பேரும் ஆளுக்கு ஒரு சங்கம் வச்சுன்னு ஊதிட்டு இருக்காரு. அதை ஊதுறது ச கோஷோ தார்தர்ஷனம் ஹிருதயானி வியாதர நபஸ்துதி செய்வ துமுலோ. அவ அது ஊதுற சங்கனோட நாதம் அவளோட இதயங்களும் அதுலயும் இப்படி போயிடுது. ஏன்னா அவ்வளவு பாசிட்டிவ் வைப் அந்த இதுல கிடைக்கிறது. சோ கிருஷ்ணர் வச்சிருந்த சங்கு பேரு பாஞ்சஜன்யம். தெய்வீக சங்குகள் அனைத்து பாண்டவர்களும் 19 சங்குகளை ஊதினர். கிருஷ்ணர் ஊதின சங்கு பேரு பாஞ்சஜன்யம். அர்ஜுனனோட சங்கு பேரு தேவதத்தம். பீமனோட சங்கு பேரு பௌண்ட்ரம். யுதிஷ்டரோட சங்கு அனந்த விஜயம். நகுலனோட சுகோஷம். சகாதேவனோடது மணிபுஷ்பகம். திருதராஷ்டிரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. பாண்டவர்கள் வச்சிருக்க சங்க பார்த்துட்டு 6 பேர் படம் 6 பேர் வந்துருக்கா இல்லையா? ஓகே, கிருஷ்ணனை போட்டு திருதராஷ்டிரம் பண்ண. அதனால இதை சங்க கேட்ட உடனே அவளுக்கு இதயம் சிதறி போயிடுது அப்படின்னாரு. ஓகே, கரெக்ட். பஞ்சஜன்யம் கிருஷ்ணன். பாண்டவர்கள் போரில் வெற்றி பெறுவதாக நாம் அனைவரும் அறிவோம். பாண்டவர்களின் வெற்றியின் அடையாளங்கள் யாவை? நம்ம இந்த போர்ல அவ ஜெயிச்சுட்டா அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? ஆனா அது வெற்றிக்கான அறிகுறிகள் என்னென்ன இருந்தது அவள்கிட்ட யாருக்காச்சும் சொல்ல தெரியுமா? கிருஷ்ணர் கூட இருக்கிறாரு. கொடியில லட்சுமி வரிசை ஆர்டர்ல இருந்து வாங்க. முதல்ல தர்மக்ஷேத்திரம். அந்த பூமியே தர்மத்தோடைய இடம். அங்க எது நடந்தாலும் தர்மம் தான் ஜெயிக்கும். அதனால அது தர்மம். அடுத்தது கிருஷ்ணர் கூட இருக்காரு. அதனால 2வது தெய்வீக தேர். அவ வச்சிருக்க தேர் அது அக்னி தேர், தெய்வீக தேர். அது எந்த திசையிலயும் போய் போர்ல ஜெயிக்கிறதுக்கு உண்டான சக்தி உண்டது. அது கபித்வாஜா. இப்ப சொல்லுங்க. கிருஷ்ணர் அப்புறம் லட்சுமி தேவியோட இருக்காங்க. கபித்வாஜா ஹனுமான்ஜி கொடியில இருக்காரு. சொல்லுங்க. ஹனுமான் கொடியில இருக்காரு. கிருஷ்ணர் கூட சங்கநாதம் சங்கு பாஞ்ச சங்க வச்சு அவர் இது பண்றாரு. ஓகே. அப்புறம் காண்டீபம், பசுபதஸ்திரம். எல்லார் கையிலயும் காண்டீபம் இருக்கு இல்லையா? ஜீவிதம் எல்லாரும் தயாரா இருக்கா. ஜீவிதம் எல்லாரும் உயிரை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கா. மோட்சத ஏகாதசி அது நடந்த அன்னைக்கு, மோட்சத ஏகாதசி அன்னைக்கு நடந்திருக்குது. ரிஷிகேஷா கிருஷ்ணர் பகவான் அவளோட இருக்கா. இதெல்லாம் தான் அவ ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது. அதாவது தர்மக்ஷேத்ரா, டிவைன் சேரியட், கபித்வாஜா, அதாவது ஹனுமான் அந்த கொடியில இருக்கார். அது 1.20 ஸ்லோகத்தை பார்த்து எல்லாம் தெரியும். சங்கநாதம் இப்ப படிச்சோம். கந்தீவா, பசுபதாஸ்திரா, தியாகத்த ஜீவிதா அது 1.9 ஸ்லோகத்துல வரும். மோக்ஷத ஏகாதசி அண்டு பாக்யலட்சுமி 1.14. பாக்யலட்சுமி கிருஷ்ணரோடையே எப்போதுமே இருப்போம். அதனால அவர் இருக்கிற இடங்கள்லாம் எப்போதுமே வெற்றிக்கு அறிகுறிகள் வரலாம். ஓகே. அப்புறம் ரிஷிகேஷன் பகவான் கிருஷ்ணர் இருக்கார். ஓகே. இது எல்லாத்தையும் இந்த கதையெல்லாம் கேட்ட உடனே டிஃப்ரெண்ட் சிம்டம்ஸ். அர்ஜுனனின் மென்மையான இதயம், இரக்க குணம் காரணமாக அவரது உடலின் பல்வேறு அறிகுறிகள் இதெல்லாம் பார்த்த உடனே அவரோட முட்டுகள் நடுங்கிறது, வாய் உலர்ந்து போச்சு, முழு உடல் நடுங்க ஆரம்பிச்சிருது, மயிர் உடம்புல இருக்கிற முடி எல்லாம் அப்படியே கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லும் இல்லையா, ஸ்டாண்டிங் ஆன் எர் எக்ஸ்
மகிழ்ச்சி இருக்கிறது. கைகள் வந்து கைகள் என்ன பண்ணுது? காண்டீவவில்லை காண்டீவவில் நழுவி விழுறது கையிலேருந்து. தோல் பார்த்தா உடம்புல இருக்க ஸ்கின் வந்து எரியுறது, பர்னிங் சென்சேஷன், கால்கள் நிற்க முடியல, மனசு வந்து சுழன்றது, இங்கேயும் அங்கேயும் அலைப்பாயிருது. ஸோ இதெல்லாம் இத்தனை அறிகுறிகளால் அவன் அவசப்பட்டு இருந்தான் அர்ஜுனன் இல்லையா? இது 1.29 ஸ்லோகால வருது மாதிரி. ஸோ எந்தெந்த காரணத்தினால இந்த இது பண்ண முடியாதுன்னு அவன் இதுங்கிறான். கம்பேஷன், பரிவு. அர்ஜுனனுக்கு ஏன் குழப்பமாதான்? அர்ஜுனனுக்கு பரிவு. இன்பம் இல்லை, இதனால உனக்கு சந்தோஷமே கிடைக்கலையே. இது என்ன சந்தோஷம்? வாயில சொந்தக்கார கௌரவங்கள் நேர்த்தி வரைக்கும் அவளோட என்னுடைய பிரதர்ஸ்ன்னு நான் சேர்ந்து வாழ்ந்திருக்கேன், அவளோட ஃபைட் பண்ணி அவளையெல்லாம் கொல்லணுமா? எனக்கு அதுல இன்பம் இல்லை அப்படிங்கிறான். பழிவினை இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஒருத்தரை கொலை பண்ற பழிக்கு நான் ஆளாகணுமா? ஃபேமிலி ட்ரெடிஷன், அதனால குடும்ப மரபுகள்லாம் கம்ப்ளீட்டா மாறி போயிடுமே. எல்லாரும் தீர்மானமின்மை, அதனால எதுக்குமே தீர்மானம் பண்ண முடியல. என்ன பண்ணலான்னு எனக்கு தீர்மானம் பண்ண முடியல அப்படின்னு அவன் ஃபீல் பண்ண. இந்த 5 காரணத்தினால்தான் ஃபைட் பண்ணேன். கம்பேஷன், பரிவு, இன்பம் இல்லை, பழிவினை, குடும்ப மரபுகள், தீர்மானமின்மை. ஓகே. அர்ஜுன உவாச்ச திருஷ்டவேமம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுத்சும் சமுபஸ்திதம் சீதந்தி மம காத்ராணி முகம் ச பரிசுஷ்யதி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, ஓரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கிறேன். அவரோட வாய் உலர்ந்து முன்னாடி சொன்னேன் இல்லையா, அதை வாய் உலர்ந்து ஃபீல் பண்றேன் நான் அப்படிங்கிறான். ந காங்கே விஜயம் கிருஷ்ண ந ராஜ்யம் சுகானிச்ச. சொந்த உறவினர் இந்த போரில் கொல்லப்படுவதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனது அன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. பாபம் ஏவாஸ்ரயே தஸ்மான் ஹத்வைதான் ஆததாயினக தஸ்மான் ஆர்ஹா வயம் ஹந்தும் தார்தராஷ்டிரான் சௌபாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகின சியாம மாதவ. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரர் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானது அல்ல. செல்வ திருமகளின் கணவரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன பயன், என்ன லாபம்? குலக்ஷயே பிரணஷ்யந்தி குல தர்மா சனாதனாக தர்மே நஷ்டே குலம் கிருத்ஸ்னம் அதர்மே அபிபவைத்யுதகம். குலமழிவதால் நித்தியமான குல தர்மம் கெடுகிறது. இதனால் வம்சத்தில் மீந்திருப்பவர்கள் அதர்மங்களில் ஈடுபடுபவர்கள். குல தர்மம் அழிஞ்சு போயிடும், பாக்கி ஏதாவது கொஞ்சம் பேர் மிச்சம் இருப்பாரியா, அவ என்ன பண்ணுவா? அது அதர்மத்துல ஈடுபடுவா. நான் சைதத் வித்ய வித்ம கதரன்னோ கரியோ யத் வா ஜெயம் யதி வா நோ ஜெயுக யாரே நஹத்வா ந ஜிஜீவிஷாமஸ் தேவஸ்திதா பிரமுகே தார்தராஷ்டிரா. இது 2.6 ஸ்லோகம், நெக்ஸ்ட் சாப்டர்ல வருது. அது ஏன் இங்க கொடுத்துருக்கோன்னு பார்க்குறது. அவர்கள் வெல்வதா, அவர்களே நாம் வெல்வதா, அவர்களால் வெல்லப்படுவதா, எது சிறந்தது என்று நாம் அறிவோம். யாரை கொன்றால் நாம் வாழ விருப்ப மாட்டோமோ அந்த திருதராஷ்டிரன் மகன்கள் இப்போது நம் முன்பு போர்க்களத்தில் நிற்கிறார்கள் அப்படின்னு அவன் லேமெண்டேஷன்ல அர்ஜுனனுக்கு இருக்கு. இதில் நீங்க எதை தொடர்படுத்து, இது போர் புரியலைங்கிறதுக்கு அவன் சொல்றான் இல்லையா? இந்த காரணத்துல நமக்கு வந்து எது உங்களுக்கு ஓகேங்கிற மாதிரி இருக்கு, ஃபைட் பண்ணலான்னு தோன்றது. இந்த 5 பாயிண்ட்ல பரிவு, இன்பமில்லை, பழிவினை, குடும்ப மரபுகள், தீர்மானமின்மை. அர்ஜுனன் சொல்றதுல என்ன தப்பு? இதுல உங்களுக்கு இதுல எது கரெக்ட்னு தோன்றது?
எஸ் மகாலட்சுமி மாதாஜி சொல்லுங்க. குடும்ப மரபு இதுவாயிடும் மாதாஜி. சரி, குடும்ப மரபு மட்டும் இல்லம்மா, பழிவினையும் கிடைக்கும். எல்லாமே அவன் சொல்ற எல்லாமே point. மாதாஜி. நமக்கு இப்ப கதை, நமக்கு ஸ்டோரி தெரியும், அடுத்த ஸ்லோகம்லாம், அதனால நமக்கு ஓகே. தெரியாதவங்கள 5மே தப்புன்னு அவன் சொல்றது ரைட்டு தானே. எல்லாத்தையும் பார்த்து பதிவா இருக்குது. இன்பம் இல்லை, பழிவினை, குடும்ப மரபுகள், தீர்மானம் இல்லை, எல்லாமே ரைட்டு தானே. எல்லாத்துக்குமே தொடர்பு பண்ணி மாதாஜி, பார்க்கலாம். சொல்லுங்க. என்னோட இது என்னன்னு கேட்டீங்கன்னா, அர்ஜுன் இதுக்கு முன்னாடியும் சின்ன சின்ன போர்ல எல்லாம் அவர் போய் கலந்துருக்காரு. அப்பெல்லாம் நிறைய பேரை கொண்டிருக்காரு. ஆனா அப்பெல்லாம் அவருக்கு இத மாதிரி ஒரு பரிவு வந்து வரல. இப்ப வந்து தான் குடும்ப உறவினர்களை கொல்ல பிரதர்ஸ கொல்ல போற மட்டும்தான் அவர் வந்து இப்படி பதட்டப்படுறாரு. சின்ன சின்ன போர் எதிரிகள் எல்லாம் போர் பண்றப்ப அவர் இறக்கம்லாம் காட்டல, பரிவு காட்டல, அவருக்கு என்ஜாய்மெண்ட் இல்லாம எல்லாம் வின் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு என்ஜாய்மெண்ட் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. ஆனா இப்ப மட்டும் ஏன் தோணுதுன்னா, நான் கூடவே பழகி குருவை கொல்ல போறேன், எனக்கு வில்வித்தை கத்து கொடுத்த குருவை கொல்லணும், என்னோட பிரதர்ஸ கொல்லணும், எங்க பெரியப்பாவை கொல்லணும் அப்படிங்கிற பட்டம் தான் அவர் வந்து பதட்டம் அதிகமாகுது. வெரி குட் பாலாஜி பிரபுஜி. ஓகே, சோ ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு என்னென்ன மனசுல தோணுது சொல்லுங்க. நீ அதான் சொல்லணுமா? எனிபடி? எஸ் லலி மாதாஜி, கண்ணன் பிரபுஜி, கிரி பிரபுஜி, கிரி மாதாஜி. ஓகே, அப்புறம் திங்க் பண்ணி நாளைக்கு சொல்லுங்க. அதுக்காவது எடுத்துக்கணும்னா. பட் குடும்ப மரபுகள் ரொம்ப ஆப்டா இருந்தது. ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த சாப்டர் இன்னைக்கு பிடிச்சிக்கலாம். இதுல இன்னைக்கு படிச்சதுல முக்கியமானது பரிவு, இன்பமில்லை, பழிவினை, குடும்ப மரபுகள், தீர்மானம் இல்லை. இதனால நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். யாரு? அர்ஜுனன் சொல்றான். இதுல நீங்களும் எதை தொடர்பு படுத்திக்க முடியுது? பாலாஜி பிரபுஜி ஃபேமிலி ட்ரெடிஷன் சொல்றார். இவ வந்து இது மகாலட்சுமி மாதாஜி வந்து நீங்க என்ன சொன்னீங்க? பரிவு தானே மகாலட்சுமி மாதாஜி? குடும்ப மரபு. குடும்ப மரபு. குடும்ப அதான் ஃபேமிலி ட்ரெடிஷன் அழிஞ்சு போயிடும். அப்புறம் எல்லாம் அதர்மம் தான், பாக்கி இருக்கிறவங்க எல்லாம் அதர்மம் தான் பண்ண போறாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அதுக்கு காரணமா அமைஞ்சு போயிடுது அப்படின்னு. அதாவது நமக்கு கதை தெரியுங்கிறதுக்கு வேற விஷயம். கதை மேலே என்ன போறதுன்னு நமக்கு தெரியுங்க. தெரியட்டாக்க 5மே ரைட்டு தானே ஆகுதுன்னு சொல்றது கரெக்டா தானே இருக்கும் போது. நாளைக்கு பார்க்கலாம் என்ன பதில் வருதுன்ட்டு. அதனால நாளைக்கு கிளாஸ் மிஸ் பண்ணிட்டாருங்க எல்லாரையும். நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் சாப்டர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் ஆகும். பகவத்கீதையின் முழு சாராம்சம் போனோம்னா நாளைக்கு வந்து கேட்டீங்கன்னாக்க பகவத்கீதை படிச்சதுனுடைய ஃபுல் எஃபெக்ட் கிடைக்கும். ஃபுல் இதுவும் அதுல வந்து கர்மயோகா. இப்ப நம்ம என்ன யோகா படிச்சிருக்கோம்? கர்மயோகா. கர்மயோகா இருக்கு, பக்தி யோகா இருக்கு, ஞான யோகா இருக்கு. 3 யோகாவும் அதுக்குள்ளேயே ஒரே ஒரு சாப்டர்லயே மாட்டேங்குது. கொஞ்சம் ஸ்லோகம் பெருசு, 78 ஸ்லோகங்கள் இருக்கு. அதனால அவ்வளவுத்தையும் சொல்லி தரமாட்டேன். நான் பேசிக் பாயிண்ட்ஸ் மட்டும் தான் எடுத்துன்னு போயிட்டு இருப்பேன். நீங்க வந்து அப்புறமா டீட்டெயில் ஸ்டடி லெவல் 2ல படிச்சுக்கலாம். உங்களுக்கு வேணா இப்பவும் படிச்சுக்கலாம். உங்களால அதை புரியறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால வந்து நீங்க லெவல் 2ல 18 டேஸ்க்கு அப்புறம் அதை ஜாயின் பண்ணிடுங்க. மாதாஜி யாரோ டவுட் கேக்குறாங்க பாருங்க. யாருமா? லட்சுமி. எஸ் லட்சுமி மாதாஜி. மாதாஜி, நீங்க அந்த 4 தொடங்குறதுக்கு காரணமே வந்து அந்த நிலம் சொல்லிருந்தீங்க. எவ்வளவு சொல்லிருந்தீங்க? அந்த 5 அது வந்து எனக்கு அது புரியல. இல்லம்மா, அந்த நிலம் வந்து மொத்த ராஜ்யத்தையும் அவர் வாங்கி கொடுக்கணும்னு ஏற்பாடு பண்ணிட்டார். அவங்க வந்து அந்த ஃபைட்டே பண்ண வேண்டாம். யாரு? யுதிஷ்டர் வந்து அர்ஜுனன் வந்து அவள்கிட்ட கேட்க, அவ பெரியப்பாட்ட அவர்கிட்ட கேட்கிறார், இந்த மாதிரி எனக்கு வந்து எங்களுக்கு எல்லாம் ஆளுக்கு ஒவ்வொரு வில்லேஜ் கொடு. 5 காணி நிலம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வில்லேஜ் எங்களுக்கு கொடுங்க. நாங்க தனியா போயிடுறோம், நீங்க எல்லாத்தையும் மொத்தத்தையும் ஆண்டுங்க. எனக்கு 1% கூட இல்ல, 0.1% தான் எனக்கு கேக்குறேன். அதை கொடுத்தீங்கன்னா நாங்க போயிடுறோம். நீங்க எல்லாரும் நீங்க வச்சு சந்தோஷமா இருங்க. ஒருத்தருக்கு தொந்தரவு இல்லை எங்களுக்கு. நாங்க பேராசை படல. அவளுக்கு தான் சொந்தம். ஆனா நீங்க வச்சுக்கோ, எனக்கு வேண்டாம். எங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க, நாங்க போயிடுறோம். 5 காணி 5 காணி போட்டு 3 சூட்டினி. காணி நிலம், 5 காணி நிலம் அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறான். அது வந்து அதுக்கும் இந்த நிலம் இங்க போட்டிருக்கிறது, இது வந்து கிருஷ்ணருக்காக இந்த படம் போட்டிருக்கேன். இதுதானே நீங்க கேக்குறீங்க? ஒரே நிமிஷம். இதுதானே சொல்றீங்க? நெல்வையில் வேண்டாத எரியிற மாதிரி இந்த 1.1 ஸ்லோகம் ஆரம்பிச்ச உடனே இதை சொல்றேன். திருதராஷ்டிரர் அவளையெல்லாம் எடுத்து திருதராஷ்டிரர் கேட்கறதுக்கு அவர் நினைச்சு கிருஷ்ணன் தீர்மானம் பண்ணிட்டார்.
அந்த கலைகள்லாம் புரிஞ்சிற மாதிரி அதுக்கு கௌரவர்கள் எல்லாம் புரிஞ்சிருந்துட்டு இவாளை ஃபுல்லும் சந்தோஷமா இருக்க வைக்கணும் அப்படின்னு. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. கிளாஸை வைண்ட் அப் பண்ணிக்கலாம் இதோட. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரே நிமிஷம் இது. தேங்க்யூ மாதாஜி. ஹரே ஒரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஒரே நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஒரு செகண்ட்மா ப்ளீஸ். இன்னும் ஏதாவது டவுட் இருக்கமா இருக்காது வேற? மத்தச்சு அட்டெண்டன்ஸ் எல்லாரும் எல்லாரும் ப்ளீஸ் நீங்க போட்டிருக்கீங்களா சாட் பாக்ஸ்ல? நான் போட்டிருக்கேன் மத்தச்சு. எல்லாரும் வந்தவங்க எல்லாம் ப்ளீஸ் அட்டெண்டன்ஸ் போட்டுங்கம்மா. அட்டெண்டன்ஸ் போட தெரியுமில்ல அந்த சாட் பாக்ஸ்ல இருக்கு. மேம் எனக்கு அட்டெண்டன்ஸ் போட தெரியல மேம். பாலாஜி நீங்க என்ன பண்ணுங்க பிரபு, பாலாஜி பிரபுஜி நீங்க எல்லா பேரையும் கொஞ்சம் எழுதி வச்சுக்கோ இன்னைக்கு. எழுதிக்கிட்டேன் மேம். ஏன்னா கமலா மதம் தான். ஏன்னா பாதி பேர் வந்து பணம் தெரியலன்னு விடுவாங்க, நெட்டு போயிடுச்சுருவாங்க. அதனால ப்ராப்ளம் இல்லை, நீங்க எழுதி வச்சுருங்க. தெரிஞ்சவங்க எல்லாம் பண்ணிடுங்கம்மா ப்ளீஸ். யாருக்கு அட்டெண்டன்ஸ் போட தெரியலையோ சாட் பாக்ஸ்ல உங்களோட நம்பர் டைப் பண்ணுங்க. அதாவது மொபைல் நம்பர், இந்த கிளாஸ்க்கு ரெஜிஸ்டர் பண்ணீங்க இல்லையா, அந்த மொபைல் நம்பரை வந்து சாட் பாக்ஸ்ல போடுங்க. ஓகேயா? அதை போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு அவங்க ஃபில்அப் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ப்ளீஸ் எல்லாரும் அவங்க ஃபோன் நம்பர் பண்ண முடிஞ்சவங்க பண்ணிடுங்க. ஒண்ணுமே இல்லாத இது பண்ணிடலாம். உங்க மொபைல் நம்பர், ஃபோன் நம்பர் கேட்கும் அந்த லிங்க்குள்ள போனீங்கன்னா. அதை போட்டு சப்மிட் பண்ணிட வேண்டியதுதான். அதை பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப எங்களுக்கு வேலை மிச்சம். அதை நீங்க பண்ண முடியலனாக்கா நாங்க பண்ணிடலாம். அப்புறமா ஓகே, ஃபோன் நம்பர் எழுதுங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ நான் இந்த இது வந்து எண்டிங் ப்ரேயர். இதை சொன்ன உடனே ஒரே ஒரு வாட்டி எல்லாரும் என் கூட சேர்ந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுங்க. வாஞ்சா கல்பத்ருபசிச்ச கிருபா சிந்துபியோ ஏவச்ச பதிதா நாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ராம ராம ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ओम सत्सत श्रीमद् भगवद गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योग शास्त्रे श्री कृष्णार्जुन संवादे अर्जुन विषाद योगो नाम प्रथमोऽध्यायः।